ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கின்ற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे. श्री कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. सप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. நாய்ஸ் வருதா பிரபு? எஸ் மாதாஜி. இருங்க, நான் ஃபேன் வேணும் ஆஃப் பண்ணிட்டு. பிரபு இப்ப வால்யூம் செக் பண்ணுங்க பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 12 பக்தி யோகம். இந்த சாப்டர்ல பக்தி சேவையில பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த 12வது சாப்டர்ல பகவான் பக்தி யோகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், மொத்தம் 18 சாப்டர்ஸ். அதுல 6 பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கர்மயோகத்தை பத்தி சொன்னார் 6 சாப்டர்ல. கடைசியில ஞான யோகத்தை பத்தி சொன்னார் 6 சாப்டர்ல. நடுவுல பக்தி சேவை, பக்தி யோகத்தை ரொம்ப பத்திரமா வச்சிருக்கார் நடுவுல. சோ இந்த நடுவுல இருக்கிற 6 சாப்டருமே பக்தி யோகத்தை பத்தி தான் சொல்கிறது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம். இப்ப அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லைட். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த 11வது அத்தியாயம் விஸ்வரூபம், அதனுடைய முக்கியமான ரீகேப் என்னன்னு பார்த்திடலாம். அர்ஜுனர் பகவான் கிட்ட அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி ரொம்ப பணிவா வேண்டார். எனக்கு அதுக்கு தகுதி இருந்தா நீங்க அதை காமிச்சு கொடுங்க அப்படின்றார்.
சோ பகவான் கிருஷ்ணரும் தன்னுடைய உலகளாவிய அந்த வடிவத்தை பற்றி விவரிக்கிறார். ஃபர்ஸ்ட் என்னுடைய உருவம் வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு விவரிச்சு சொல்றார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து அர்ஜுனருக்கு காமிக்கிறார். அர்ஜுனரும் பார்க்கிறார். பார்த்த உடனே வந்து அவருடைய மனம் குழம்புகிறது. ரொம்ப பயந்து போகிறார். ரொம்ப மிகப்பெரிய வடிவம், என் பூமியிலிருந்து ஆகாயம் முழுக்க பரவி இருக்கிறது. அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, அதனுடைய நடு எது, எண்டிங் எதுன்னே தெரியல. அப்படி எங்க திரும்பினாலும் அவராகவே நிறைந்திருக்கிறார். அந்த உருவத்தை பார்த்து ரொம்ப மனமெல்லாம் குழம்பி பயந்து பகவான் கிட்ட வந்து அவருடைய அனுபவத்தை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்கிறார். அதுக்கப்புறம் சில கேள்விகளும் கேட்கிறார். அர்ஜுனன் பயந்து போனதுனால பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கிறார். போதும் அர்ஜுன், பகவானே கிருஷ்ணா, ஜனார்த்தனரே, உங்களுடைய இந்த யூனிவர்சல் வடிவத்தை பார்த்தது போதும், எனக்கு உங்களுடைய அந்த திவ்ய தரிசனத்தை தாங்க அப்படின்னு கேட்கிறார். சோ அது அப்புறம் பகவானும் வந்து நாராயண சுரூபத்தையும் காட்டி அருள்கிறார். அப்புறம் 2 கை தெய்வீகமான அந்த சியாமசுந்தர ரூபத்தையும் காட்டி அருள்கிறார். சோ கிருஷ்ணரை பார்க்க நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா அனன்ய பக்தி தேவை. அனன்ய பக்தி, களங்கமில்லாத பக்தி. சோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானை திருப்தி செய்வதற்காக மட்டுமே செய்கின்ற அந்த பக்தி இருந்தால் மட்டுமே பகவானை காண முடியும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சது 11th சாப்டர்ல. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட் பிரபு. இந்த 12வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்காங்க. பக்தி இம்பர்சனலிசம். சோ பக்தி அருவவாதிகளுக்கும் உருவவாதிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இம்பர்சனலிசம், பர்சனலிசம். சோ உருவத்தை கும்பிடுறவங்க, உருவமே இல்லாமல் ஒரு அருவத்தை கும்பிடுறவங்க. சோ இவங்க 2 பேர்த்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது 1லிருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம். மையா வேஷ்ய மனோ ஏமாம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், பக்தியை வந்து எப்படி முன்னேற்ற பாதையில் எடுத்துக்கொண்டு போவது, எந்தெந்த வழிகளில் நெக்ஸ்ட் ஸ்டெப், அடுத்த ப்ராக்ரஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வந்து 8லிருந்து 12 வரைக்கும் சொல்றாரு பகவான். அது வந்து அவரே வந்து சொல்லி தருகிறார் எப்படி எல்லாம் பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத. மையேவ மன ஆதஸ்வ மயி அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அதை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சம சத்ரௌஷ நித்ரேச ததா அப்படிங்கிறது முக்கியமான சொல். ஹரே கிருஷ்ண பிரபு. நெக்ஸ்ட் ஸ்லைட். பிரபு, என்னோட வாய்ஸ் வந்து லோவா இருக்கா இல்ல கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்லோகம் படிச்சு அதுக்கப்புறம் 12.1 படிங்க. ஓகே மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமः. ஸ்ரீமத் பகவத்கீதா அத द्वादशोऽध्यायः பக்தி யோகः. அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தாயே பக்தாஸ்தாம் பர்யுபாசதே ஏசாப்யக்ஷரமவ்யக்தம் தேசாம் கே யோக வித்தமாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உம்முடைய பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும், அருவ பிரம்மனை வழிபடுபவர்கள் அப்படிங்கிறவங்க யார், உருவத்தை வழிபடுபவர்கள் யார் அப்படின்ட்டு. சோ இங்க அர்ஜுனருடைய கொஸ்டின் என்ன, ரொம்ப பக்குவமானவர்கள் வந்து என்னை வந்து அடைவார்கள் அப்படின்னு முன்னாடி ஸ்லோகத்துல வந்து சொல்லி இருந்தார். அந்த பக்குவமானவர்களை வந்து நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது, இவர்களா அவர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அருவவாதிகளா, உருவத்தை கும்பிடுற பர்சனலிசம் இம்பர்சனலிசம் யாரு அப்படின்னு கேட்கிறாரு பகவான் கிட்ட. அப்போ நம்ம இதுல வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அருவவாதிகள் யார், உருவவாதிகள் யார்? அருவவாதிகள் என்பவர்கள் பகவானுடைய அந்த ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற தேஜஸ், அந்த ஒளியினை, பிரம்ம ஜோதியினை வந்து அதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு நினைச்சு அந்த ஜோதியை மட்டுமே வழிபடுகின்றார்கள். அவர்கள் வந்து என்ன செய்வார்கள், தியானிக்கிறார்கள், அந்த ஜோதியை தியானிக்கிறார்கள். பக்தி தொண்டு எதுவும் அவர்கள் வந்து செய்வது கிடையாது. ஒன்லி அவங்க செய்யறது எல்லாமே தியானம் தான். சோ தியானம் மட்டுமே செய்கிறார்கள். இந்த சைடு பார்த்தோம், ரூபத்தை கும்பிடுகிறவர்கள் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பக்தி தொண்டு செய்கிறார்கள். நமக்கு தெரியும், பகவானை வந்து ஒரு சூரியனோடு ஒப்பிட்டால் சூரிய கதிர்கள் இருக்கிறது,
அப்புறம் அந்த சூரிய வெளிச்சம் இருக்கிறது, நடுவுல அந்த சென்டர் பார்ட் இருக்கிறது, பிரம்மன், அதுக்கப்புறமா வந்து பரமாத்மா, அப்புறம் நடுவுல வந்து பகவான் இருக்கிறார். பிரம்மம், பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து பகவான், இந்த 3 ஸ்டேஜ் இருக்கு. அவங்க வந்து அந்த பரமாத்மா லெவலோட அந்த அருள்வாதிகள் வந்து நின்று விடுகிறார்கள். ஆனா உருவத்தை கும்பிடுபவர்கள் வந்து பகவான் அப்படிங்கிற அந்த சென்டர் பார்ட்டுக்குள்ள போறாங்க, பகவானை வழிபடுகிறார்கள். சோ பக்தி தொண்டு இங்கே செய்யப்படுகிறது உருவவாதிகளால். அங்கே வந்து ஒன்லி வந்து தியானம் மட்டுமே செய்கிறாங்க. இது முக்கியமான 2 டிஃபரன்ஸ் இவங்க 2 பேத்துக்குமே அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால நம்முடைய புலன்களை வந்து ரொம்ப ஈஸியா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நம்முடைய கண்களை வந்து பகவானை பார்ப்பதிலே, காதுகளை வந்து பகவானை பற்றி கேட்பதிலே, கைகளை வந்து அவருடைய கோயிலுக்கு போய் பூக்கட்டி கொடுக்கிறது, கிளீன் பண்றது, அந்த மாதிரி நிறைய செயல்கள் செய்வதிலே, நம்முடைய மனத்தை வந்து அவருடைய அந்த உருவத்தின் மீது நிலைக்க செய்து, இந்த மாதிரி நம்முடைய புலன்களை வந்து ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம பக்தி தொண்டு செய்கிறோம். ஆனால் இந்த அருவவாதிகள் என்ன செய்கிறாங்க, அந்த உருவத்தையே தியானம் செய்து கொண்டு, அந்த உருவத்தை இல்ல, அந்த ஜோதியை, பிரம்ம ஜோதியை வந்து தியானித்துக் கொண்டு இருக்கிறதுனால அவங்க வந்து எப்ப வேண்டுமானாலும் அந்த மெட்டீரியல் பூல்ல வந்து விலக வேண்டிய அந்த டேஞ்சர்ல தான் அவங்க இருக்கிறாங்க. புலன்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண அது என்ன பண்ணும், பிச்சுக்கிட்டு வெளியில ஓடணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்க அது வெளியில போகணும் தான் அது வந்து எதிர்பார்க்கும். சோ அவர்களுடைய புலன்களை வந்து கட்டுக்குள்ள வைக்க அது எப்படியாவது ஒரு வழியில அது வந்து வெளியில போயிடும். சோ அந்த புலன்கள் வந்து வெளியில போயிடுச்சு, தன்னுடைய இச்சைப்படி நடந்துடுச்சு அப்படின்னா அவர்கள் பண்ணிட எல்லாமே தியானங்கள், தவங்கள் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகி அவங்க மெட்டீரியல் பூல்ல விழுந்துருவாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா விஸ்வாமித்திரரை சொல்லலாம். 2 முறை அவருடைய தவ வலிமையை இழந்திருக்கிறார். அவருக்கு கர்வம் ஜாஸ்தி, கோபமும் ஜாஸ்தி. ஒரு முறை வந்து மோகத்தினாலே, இல்லைங்களா, மேனகையினாலே அவர் வந்து அவருடைய தவ வலிமை போச்சு, அவருடைய புலன்களை கட்டுப்படுத்த இயலவில்லை. இன்னொரு தடவை கோவப்பட்டுட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாரு. 2 முறை. சோ புலன்களை வந்து நம்ம கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னா அருவ பிரம்மத்தை வழிபட்டால் முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானுடைய ரூபத்தை வழிபடுபவர்கள் மட்டுமே தான் புலன்களை வந்து அவங்க கட்டுப்படுத்தவே வேண்டாம். அவங்களுடைய புலன்கள் எல்லாமே பகவானுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறதுனால செயற்கையான முறையில் நாம் கட்டுப்படுத்துவதில்லை. ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா செயற்கையான முறையில் வந்து கட்டுப்படுத்துகிறார்கள். செயற்கையான முறையில் கட்டுப்படுத்தும் போது அதிலிருந்து வீழ்ந்து விடும் டேஞ்சர், அபாயம் நமக்கு மிகவும் இருக்கிறது. இதுதான் அருவவாதிகளுக்கும் உருவவாதிகளுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். சோ அப்போ பகவானோட நம்ம வந்து ஒரு உறவு கொள்ளணும், ஒரு ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கும் பகவானுக்கும் வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா பக்தி தொண்டுதான் எளிமையானது, சுலபமானது அப்படின்னு நம்ம அஷ்டாங்க யோகம் பார்க்கும்போதே 8th சாப்டர் பார்க்கும்போதே அவர் வந்து உறுதியா சொன்னார். பக்தி யோகம் மட்டும்தான் என்னை அடைவதற்கு எளிமையான சுலபமான வழி அப்படின்னு சொன்னார். அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம், 2nd சாப்டர்ல நான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கறத பத்தி பேசினார். சோ நம்ம எல்லாருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ குவாலிட்டியில வேணா நம்ம வந்து ஒன்னா இருக்கலாம், ஆனா குவான்டிட்டின்னு பார்க்கும்போது நம்மளும் அவரையும் வந்து நம்ம எல்லாம் குட்டி பிரம்மன், பகவான் வந்து பரபிரம்மம், இல்லைங்களா? சோ நம்ம 2 பேர்த்தையும் வந்து கம்பேர் பண்ணவே கூடாது அப்படிங்கறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ அடுத்தது வந்து நம்ம இன்னொரு 7th சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கவனத்தை வந்து ஆத்மாங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சு, அந்த ஆத்மாவின் கவனத்தை வந்து பகவானின் மேல் திருப்ப வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ 8th சாப்டர்ல எல்லாம் வந்து அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதே பார்த்தோம். மரண நேரத்தில் பகவானை எப்படி நினைவில் கொள்ளுவது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த மாதிரி 6வது சாப்டர்ல நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு யோகியானவன் எப்படி வந்து பகவானை வந்து அடைகிறான், எப்படி தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டர்லயும் நம்ம பகவான் வந்து பக்தி யோகத்தை மட்டுமே தான் வந்து கடைசியில வந்து சிபாரிசு செய்கிறார். சோ அதனால பக்தி யோகத்தை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம், எப்படி நம்ம பக்தி செய்வது அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ண பிரபு. அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச
मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेताः ते मे युक्ततमा मताः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். இப்போ யார் பக்குவமானவர்கள்னு கேட்டாரு. அந்த கொஸ்டினுக்கு பதில் வந்து கண்டினியூ ஆகுது. பகவான் என்ன சொல்றார்? யார் பக்குவமானவர்கள்? தன்னுடைய தனிப்பட்ட உருவின் மீது. அப்போ பகவானே சொல்றார் இல்லைங்களா, அவருக்கு ஒரு உருவம் இருக்கிறது அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க சொல்றார். ஆனா அருவவாதிகள் ஒத்துக்கொள்வதில்லை. பகவானுக்கு உருவம் இருக்கிறது அப்படிங்கறத அவங்க ஒத்துக்கிறது கிடையாது. ஆனா இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல தனக்கு உருவம் இருக்கிறதாக சொல்றார், உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி. சோ இப்ப வந்து நான் உங்களை யாரையாவது பத்தி ஒரு கவிதை எழுதுங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரியாத ஒரு பர்சன், சரிங்களா, அந்த பாலாஜி பிரபு கிட்ட போய் அந்த சுந்தரை பத்தி ஒரு கவிதை எழுதுங்க அப்படின்னு நான் சொன்னா, எந்த சுந்தர், அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் எப்படி அவரால் கவிதை எழுத முடியும் அவரை பத்தி, இல்லைங்களா? அப்ப நமக்கு தெரியாத ஒன்னை பத்தி நம்ம வந்து எப்படி யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து அவர் மேல பக்தி செலுத்த முடியும்? உருவம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாதான் அவர் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இந்த ஆபரணங்கள் பூண்டு கொண்டிருப்பார், இந்த மாதிரி எல்லாம் நம்ம கற்பனையிலே வந்து நம்ம அதை வந்து இது பண்ணி நம்மளால எழுத முடியும். தெரியாத ஒன்றை பற்றி எழுத சொன்னால், இல்லை வந்து பக்தி செய்ய சொன்னால் நம்மளால முடியாது. சோ திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், ஒரு பர்சன் கூட சந்தேகமே இல்லை, இல்லைங்களா? அந்த என்னது அந்த யானை, அந்த பேர் என்னது எனக்கு சட்டுன்னு வர மாட்டேங்குது. கஜம், யாராவது சொல்லுங்க. யாருக்குமே ஞாபகம் வரலையா? ஓகே. பகவான் மேல நம்பிக்கை இருந்ததுனால் மட்டும்தான் திரௌபதி என்ன பண்ணாங்க, அந்த வஸ்திராபரணம் பண்ணும்போது 2 கைகளையும் மேலே தூக்கி கோவிந்தான்னு கூப்பிட்டாங்க இல்லைங்களா, நாராயணா அப்படின்ட்டு. எஸ் மாதாஜி, கஜேந்திர மோட்சம். அந்த யானை கஜேந்திர மோட்சம் அடைந்த கதை நம்மளுக்கு தெரியும். சோ அந்த கஜேந்திரனும் கூட ஆதி மூலமே அப்படின்னு அவர் வந்து கூப்பிடுறாரு. சோ பகவான் என்ன பண்றார், அந்த கருட பச்சியை வந்து சீக்கிரம் கிளம்புறாரு. அவருடைய உத்திரையம் எல்லாம் கீழே விழுகுது. அதை பத்தி எல்லாம் அவர் கவலையே படல. அவர் வந்து சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பறக்கணும்னு நினைக்கிறார். சோ தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக அவ்வளவு இதை எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, கேர் எடுத்துக்கிறாங்க பகவான். சோ நம்பிக்கையுடன், எப்போதும் நம்பிக்கையுடன், சோ கைகளை, தன்னுடைய ட்ரெஸ்ஸ வந்து இப்படி கையை பிடிச்சிட்டு இருக்கிறவங்க பகவான் மேல நம்பிக்கை இருந்ததுனாலதானே கையிரண்டையும் தூக்கி வந்து நாராயணா கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டாங்க இல்லையா திரௌபதி. அப்ப எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும், கண்டிப்பா தன்னை வந்து பகவான் காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. சோ அந்த திவ்யமான நம்பிக்கை, எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். சோ அப்படிப்பட்ட நம்பிக்கையும் தனிப்பட்ட உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தியும் இருப்பவர்கள்தான் அவர்கள் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கார். அடுத்தது 3 and 4 ரெண்டுமே படிங்க மாதாஜி. மியூட்ல இருந்துச்சு மாதாஜி. ஏதக்ஷரமணிர்தேசம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரஹமசிந்த்யஞ்ச கோடஸ்தமச்சலம் த்ருவம் சந்நியமேந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயக தே ப்ராப்னுவந்தி மாமேவ சர்வபூத ஹிதே ரதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பகவானை வந்து எப்படி வழிபடலாம் அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அவர் வந்து பக்குவமானவர்களாக இருக்க வேண்டும். எப்படி அப்படின்னா, திடமான நம்பிக்கை இருக்க வேண்டும், திவ்யமான நம்பிக்கை இருக்க வேண்டும், மனதை அவருடைய ரூபத்தின் மீது நிலைநிறுத்த வேண்டும். சோ கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு ஜட செயல்கள் எதுவுமே இல்லை.
அவர்கள் செய்வது எல்லாமே கிருஷ்ண கர்மா தான் செய்கிறார்கள். அப்படின்னா அவங்க ஆபீஸ்க்கு போறது இல்லையா, சம்பாதிக்கிறது இல்லையா, குடும்பத்தை மெயின்டைன் பண்றது இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா அவர்களுடைய செயல்கள் எல்லாமே பகவானை சுற்றியே இருக்கிறது. அவர்கள் சதா சர்வ காலமும் பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்படி அப்படின்னு கேட்டா, காலையில எந்திரிச்சோன்ன ஜபிக்கிறோமா, சோ பகவானை நம்ம மனசுக்குள்ள நிலைநிறுத்தி ஜபிக்கிறோம். அப்புறம் என்ன பண்றோம், நம்ம குளிச்சு பூஜை எல்லாம் பண்ணி அவருக்கு தனியா சமைக்கிறோம். தனியா சமைக்கிறது இல்ல, அவருக்கு நைவேத்தியம் பண்றோம் இல்லைங்களா, வெங்காயம் பூண்டு எல்லாம் இல்லாம அவருக்கு ஏத்த மாதிரி நம்ம சமைக்கிறோம். சோ சில சமயம் ஜபிக்கிறோம், சில சமயம் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதம் 6 to 7 நம்ம கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்றோம் இல்லைங்களா, பகவத்கீதை கிளாஸ் பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். சோ சில சமயம் பகவானுக்காக நம்ம நைவேத்தியம் செய்ய, சில சமயம் இல்ல டெய்லி நம்ம பகவானுக்காக நைவேத்தியம் செய்கின்றோம். சோ அப்புறம் அதை வாங்குவதற்காக நம்ம மார்க்கெட் போகும்போது மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கணும், இன்னைக்கு கிருஷ்ணருக்கு என்னென்ன காய்கறிகள் பிடிக்குமோ அதையெல்லாம் வாங்கி கொண்டு வைத்து அவருக்காக சமைக்க போகிறேன், நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறியா வாங்கிட்டு வர போறேன், பழங்களா வாங்கிட்டு வர போறேன் அப்படின்ட்டு போய் வாங்கிட்டு வரணும். அப்புறம் கோயிலுக்கு போறோம் சாயந்தரமா, அங்க போய் அங்க என்னென்ன ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டு ஆலயத்தை சுத்தப்படுத்துறது, அவங்களுக்கு பூ கட்டி கொடுக்கறது, சமையலுக்கு ஹெல்ப் பண்றது, இது நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன். சோ அந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது அவனுடைய ஒரு நொடி கூட கிருஷ்ணருடைய நினைப்பின்றி கழிவதில்லை. ஒவ்வொரு நொடியும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டேதான் அவனுடைய ஒரு நொடி பொழுதும் கழிகிறது. சோ இதுதான் கிருஷ்ண கர்மம். சோ இப்ப ஜட செயல்களை எல்லாம் நம்ம என்ன செயல்களாக மாற்றிவிட்டோம், பக்தி செயல்களாக கிருஷ்ண கர்மங்களாக மாற்றிவிட்டோம். சோ இதுதான் இந்த நிலைக்கு தான் சமாதி அப்படின்னு பேரு. சோ சமாதி அப்படின்னா வேற எதுவும் நினைச்சுக்க கூடாது. சோ 24/7 பகவானையே நினைத்து கொண்டு, பகவான் எல்லாமே படைக்கிறது எல்லாமே அவரா சாப்பிட போறார், அவர் கண்ணாலே அதை ஆசீர்வதிப்பார், அதில் உள்ள களங்கங்களை நீக்குவார், அதை சாப்பிடுற போகிறது அனுபவிக்க போறது எல்லாமே நம்ம தான். சோ பகவானோட அந்த நினைப்போட பகவானுக்கு அன்பாக படைத்து அந்த பிரசாதத்தை உண்ணும் போது நம்முடைய களங்கங்கள் எல்லாம் நம்மிலிருந்து நீக்கப்படுகிறது. சோ இப்படிதான் பக்தியை செய்ய வேண்டும், வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது 2வது ஸ்லோகத்துக்கான ஒரு விளக்கம். அதை நான் இப்ப சொல்லியிருக்கேன். இப்போ 3rd and 4th மாதாஜி படிச்சுட்டாங்க, இப்ப அதை பார்க்கலாம். ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். சோ அருவவாதிகள் என்னென்னலாம் பண்றாங்க, அருவவாதிகள் பகவானை அடைவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் அப்படிங்கறத இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. சோ இந்த மாதிரி வழிபடுபவர்கள் டைரக்டா வழிபடாம இன்டைரக்டா வழிபடுகிறார்கள். சோ தோற்றமளிக்காததும், சோ அருவ ஜோதி பிரம்ம ஜோதியில ஏதாவது தோற்றம் இருக்கிறதா, இல்லை இல்லைங்களா. சோ அது தோற்றமே இல்லாதது, புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பது. சோ அவரை நம்ம இப்போ அர்ச்சா விக்கிரகம் இருந்தா அந்த அர்ச்சா விக்கிரகத்துக்கு நம்ம நல்ல அழகழகான ஆபரணங்கள் எல்லாம் சூட்டலாம், நல்ல மனமிக்க மலர்கள், நல்ல ட்ரெஸ், அவரோட காலை தொட்டு கும்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்ம அவரை அனுபவிக்கலாம் இல்லைங்களா. சோ ஆனா இங்க அந்த அருவவாதிகளுக்கு அது சான்ஸே இல்லை. சோ எங்கும் நிறைந்தது, சோ அந்த ஜோதி எங்கும் நிறைந்துதான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. சிந்தனைக்கு எட்டாதது, இப்ப நம்ம பகவானுடைய உருவத்தை நம்ம திருப்பதி பாலாஜி எப்படி இருப்பார் அப்படின்னு நம்ம உடனே டக்குன்னு அவருடைய உருவம் நம்ம மனசுல வருது இல்லைங்களா. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரத்துல
இல்லைங்களா? நம்மளுக்கு பூலங்கி சேவையில ஒரு தடவை, நேத்திர தரிசனத்துல ஒரு தடவை, இல்ல நல்ல எல்லா நகைகள்லாம் போட்டு ஒரு தடவை, வைர வைடூரியங்கள்லாம் அலங்கரிச்சு ஒரு தடவை. இப்போ சுப்பிரமணியரை எடுத்துக்கோங்க இல்லைங்களா? சோ ராஜ அலங்காரத்துல ஒரு தடவை, நம்ம பெருமாளை எடுத்துக்கோங்க, கிடந்த கோலம், நின்ற கோலம்னு ஒவ்வொரு கோலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா? அவரை அந்த கோயிலை பற்றி நினைத்த உடனேயே அந்த அர்ச்சா விக்கிரகம் நம் மனசுலே வருகிறது, நம் கண் முன்னே வருகிறது. ஆனா இவங்களுக்கு என்ன வரும்? சிந்தனைக்கு எட்டாதது, கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. என்னத்தை கற்பனை பண்ணி பார்ப்பாங்க? ஒரு ஜோதி இல்லைங்களா? அதுல என்ன தெரிய போறது? மாற்றம் இல்லாதது, நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை அடக்கி அவங்க தன்னோட புலன்களை எல்லாம் செயற்கையாக கட்டுப்படுத்துகிறார்கள். சோ எல்லோரிடமும் இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அருவ பிரம்மத்தை வழிபடுபவர்கள் என்னென்ன செய்தால் பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு. சோ புலன்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். சோ செயற்கையாக கட்டுப்படுத்துவதால் அதிலிருந்து வீழ்வதற்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். சோ இப்ப சமநோக்குடன் பழக வேண்டும். இவன் எதிரி, இவன் நண்பன், இவன் எனக்கு பிடித்தவன், இவன் எனக்கு பிடிக்காதவன் அப்படிங்கிற அந்த எண்ணமே, அந்த இதுவே டிஃபரன்சியேஷனே இருக்கக்கூடாது. எல்லோரிடமும் ஒரே மாதிரியாகத்தான் நாம் பழக வேண்டும். சோ எல்லோருக்கும் நன்மை தரும் செயல்களை மட்டுமே நாம் செய்ய வேண்டும். சோ அது எப்படி இருக்கிறது, நம்ம அந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வைக்கிறது. சோ எல்லோருக்கும் நன்மை தரும் செயல்களை மட்டுமே எண்ண வேண்டும், செய்யவும் வேண்டும். சோ அப்படிப்பட்டவர்கள் என்னை அடைகிறார்கள். அப்படி கஷ்டப்பட்டு அவர்கள் என்னை அருவ பிரம்மத்தை வழிபட்டு என்னை அடைகிறார்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்கிறார். சோ இந்த மாதிரி ஏராளமான தவங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. சோ மறைமுகமாக அருவ பிரம்மத்தை வழிபடுகிறார்கள். அவர்கள் இறுதி லட்சியமான பகவானை அடைகிறார்கள். அவ்வாறு அடைவதற்கு முன்பு ஏராளமான இந்த மாதிரியான தவங்களை எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. சோ எல்லோருக்கும் தொண்டு செய்யணும், எல்லோரையும் சமமாக நினைக்க வேண்டும், எல்லா உயிரிலும் பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். பொறாமை என்பது அறவே இருக்கக்கூடாது. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் வேறுபாடு பார்க்க கூடாது. சோ இந்த முறை அப்படிங்கிறது அருவ பிரம்மத்தை தியானிப்பது அப்படிங்கிறது, புலன்களை செயற்கையில் கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான முறை அப்படின்னு பகவானே இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ண மக்கள். क्लेशोक्ति कदरस्तेषाम् अव्यक्तां सक्तसेदसाम् अव्यक्ता हि कदिर्दुःखं देहवत्प्रवाप्यते. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ யாருடைய மனசு ரூபத்துல நிலை நிறுத்தாம அந்த அருவ ஜோதியின், அந்த பிரம்ம ஜோதியின் மேல அவங்க ரொம்ப பற்றோட இருக்கிறாங்களோ அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கடினம். இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். நம்ம பக்தி யோகத்துல 10வது மாடியில் இருக்கிற நம்ம வீட்டுக்கு நம்ம ஸ்டேர்கேஸ் வழியா போற மாதிரி. ஆனா நம்ம எல்லாம் என்ன செலக்ட் பண்ணிருக்கோம்? நம்ம எல்லாம் லிஃப்ட்ல போலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? லிஃப்ட் டிக் பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் இந்த வழியில வரணும்னு சொல்லிட்டோம். சோ ஆனா இவங்கெல்லாம் படியில நடந்து ஸ்டேர்கேஸ் வழியா நடந்து வர போறாங்க. சோ வளர்ச்சி மிகவும் கடினமானது. அந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். சோ உடல், நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம், நமக்கு ஒரு உடல் இருக்கிறது. சோ உடல் அடைந்தவர்களுக்கு இந்த அருவ பிரம்மத்தை வழிபட்டு பகவானை அடைவது என்பது ரொம்ப கடினம், ரொம்ப சிரமம் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். சோ நம்ம எதுக்காக ஆலயத்துல அர்ச்சாமூர்த்தி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆலயத்துல அர்ச்சாமூர்த்தியை வழிபடுவது என்பது சகுன வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ நம்ம முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தபால் பெட்டி வச்சிருப்பாங்க, ஒரு ரெட் கலர் பாக்ஸ். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், நம்மளும் லெட்டர்ஸ் அதுல எல்லாம் போஸ்ட் பண்ணிருப்போம். பண்ணிருக்கிறீங்களா மாதாஜி? செஞ்சிருக்கோம் மாதாஜி. ஆஹ், அந்த மாதிரி பாக்ஸ் வச்சிருப்பாங்க. சோ நம்மளுடைய லெட்டரை கொண்டு போய்
போஸ்ட் பாக்ஸ்ல அந்த ரெட் கலர் பெட்டியில போடுவோமா, அந்த பெட்டி மாதிரியே பக்கத்துல வேற ஒரு பெட்டி இருக்குன்னா அதுல போடுவோமா? எதுல போட்டா கரெக்டா போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா நம்மளுடைய லெட்டரை நம்ம எங்க போஸ்ட் பண்ணுவோம்? போஸ்ட் பாக்ஸ்ல. எஸ் Post box. மாதாஜி. அப்போ அதே மாதிரிதான் இங்கேயும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை, நம்முடைய வந்தனங்களை பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அர்ச்சா விக்கிரகத்துக்காக தான் இந்த சாஸ்திரங்கள் வந்து, சாஸ்திரங்களும் ஞானிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் அர்ச்சா விக்கிரகத்தை ஏன் வந்து அவங்க சிபாரிசு செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, டெய்டி வர்ஷிப்பை வந்து ஏன் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கே சொல்வதற்கு. சோ அங்க ஒரு அருவஜோதி தான் இருக்கு அப்படின்னா அங்க போய் பிரார்த்தனை நம்ம வந்து சொல்ல முடியாது. இவர் நம்மள மாதிரியே ஒரு ரூபமுடையவர் இல்லைங்களா? சோ அதுக்காக தான், நம்மளுடைய வசதிக்காக தான் அர்ச்சா விக்கிரகம் அப்படிங்கிறது பரம புருஷருடைய அதிகாரப்படுத்தப்பட்ட பிரதிநிதி. பகவான் தான், பகவான் தான் அர்ச்சா விக்கிரகங்கள், பகவான் தான். சோ அவர்கிட்ட சொல்லுவோமா இல்ல அருவ பிரம்மத்துக்கிட்ட சொல்வோமா? நம்ம எல்லாம் அருவ பிரம்மத்துக்கிட்ட போய் சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? சோ நம்ம எல்லாம் வந்து ரூபத்தை நோக்கிதான் வழிபடுவோம். சோ நம்ம கண்டிஷன் சோல்ஸுக்கு பக்தி சேவையை செய்வதற்கு ஒரு வசதி செய்து கொடுப்பதற்காகத்தான் அர்ச்சா விக்கிரகங்கள், டெய்டி வர்ஷிப் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பகவான் வந்து இந்த அருவ பிரம்மத்தை வழிபடுவதை வந்து அவர் சிபாரிசு செய்யவில்லை. உருவத்தை, ரூபத்தை வழிபடுவதை தான் பகவான் வந்து சிபாரிசு செய்கிறார் அப்படிங்கறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. 7:2 படி. ஏதுத் சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே தேசாமகம் சமுர்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மையாவேசித சேதசாம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறலாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு பகவான். என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறாரு அப்படின்னா, எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து. சோ நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் பகவானுக்காக செய்ய வேண்டும். நம்முடைய சுய லாபத்துக்காக, நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யக்கூடாது. எப்படி அர்ஜுனருக்கு வந்து ஸ்டார்டிங்ல வந்து போர் செய்வதற்கு இஷ்டமே இல்லை. ஒரு 5 ரீசன் சொல்லி நான் இதனால செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் கடைசியில என்ன சொல்லிட்டார்? நான் உங்களிடம் சரணடைந்த சீடன், நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை அப்படியே செய்யறேன்னு சொல்லிட்டு தனக்கு இஷ்டம் இல்லாட்டினா கூட போர் செய்வதற்கு, பகவானை திருப்திப்படுத்துவதற்காக ஒத்துக்கிட்டார். அந்த மாதிரி நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே அதுல வந்து நம்மளுடைய சுயநலம் இருக்கக்கூடாது, பகவானுக்காக அப்படிங்கிற அந்த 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 நினைப்போட வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு இங்க வந்து சொல்றார். அந்த மாதிரி பக்தி செலுத்த வேண்டும். அனன்ய பக்தி, தவறாமல் களங்கமில்லாத தூய்மையான பக்தி. என்னுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு என் மீது தியானம் செய்து, நம்ம எல்லாம் இப்ப என்ன பண்றோம்? ஜபயக்னம் பண்றோம் இல்லைங்களா? சோ அதை வந்து செய்யும் போது ரொம்ப அட்டென்டிவா செய்யணும். அந்த மாதிரி தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி, அப்போ நம்ம தியானம் செய்யும் போது நம்முடைய வாய் வந்து மகாமந்திரத்தை சொல்லணும், காதுகள் வந்து அந்த மகாமந்திரத்தை கேட்கணும். வேற மனசுல எந்த நினைப்பும் ஓடக்கூடாது. பகவானுடைய அந்த ரூபத்தையோ லீலைகளையோ எதையாவது மனசுக்குள்ள நினைக்கலாம், வேற எந்த நினைப்பும் கூடாது. ஆனா நம்ம மனசு 10 ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம் அதுக்குள்ள இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. பகவானை வந்து சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளுடைய போக்கஸ் எல்லாமே பகவான் கிட்டதான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஸ்ரீல பிரபுபாதா சொல்லுவார், அந்த மாதிரி அட்டென்டிவா இல்லாத ஜெபம் அப்படிங்கிறது வந்து ஜல்லடையில தண்ணி குடிக்கிற மாதிரி, நம்முடைய அந்த அந்த சாண்டிங் வந்து பகவானை போய் சேராது
அப்படிங்கிறது தான். ஜல்லடையில தண்ணி குடிக்க முடியாது இல்லைங்களா, அதனால அப்படி சொல்லுவார். சோ அந்த மாதிரி மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, பிருத்தாவின் மகனேனா குந்தியின் மகனே அர்ஜுனனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து, சோ இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நான் அவர்களை உடனடியாக காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிறாரு. அவங்களை பார்க்கணும்னா அவர் கொஞ்சம் கூட டிலே பண்றது கிடையாது. சோ இந்த மாதிரியான பக்தர்களை காப்பதற்கு யோசிப்பதும் கிடையாது, டிலே பண்றதும் கிடையாது. சோ உடனே அவர் பகவான் நம்மை காக்கின்றார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஒரு நிமிஷம். நம்மளுடைய இந்த மனித பிறப்பின் நோக்கம் அப்படிங்கிறது பகவான் மேல பக்தி செலுத்துவது, அவரை திருப்திப்படுத்துவதுதான். ஒரு நாயோ ஒரு பூனையோ பக்தி செய்ய முடியாது. சோ அப்ப நம்மளுக்கு மனித பிறப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா பக்தி செய்து என்னிடம் சேர் அப்படிங்கிறது தான் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. அப்போ இந்த யுத்தத்திலே எல்லாவற்றையும் தியாகம் செய்து அர்ஜுனர் செய்தது போலவே நாமும் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். நமக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ, நம்முடைய இஷ்டங்களை எல்லாம் தூர வச்சுட்டு பகவான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அந்த நம்முடைய கடமைகளை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம செய்யணும். சோ நம்ம என்ன பண்ணலாம், மகாமந்திரம் ஜபிக்கிறோம். நம்ம சமைக்கும் போது, நம்ம வேற எந்த வேலையில் காய்கறி நறுக்கும் போது, வீடு கிளீன் பண்ணும் போது, இல்லைங்களா, பஸ்ல டிராவல் பண்ணும் போது, எல்லா சமயத்திலுமே பகவானுடைய அந்த மந்திரங்களை, மகாமந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கலாம். மாலை வச்சுதான் ஜபிக்கணும்னு கிடையாது. டிராவல் பண்ணும்போது கை விரல்களை வைத்துக் கொண்டு கூட மாலை எல்லாம் எடுக்க முடியாத அந்த சந்தர்ப்பங்களிலே சமைக்கும் போது 2 கையும் நம்மளுக்கு தேவைப்படும், காய்கறி நறுக்கும் போது 2 கையும் தேவைப்படும். அப்ப நம்ம மனசுல நம்ம என்ன கூட வேண்டாம், நம்ம அப்படியே நம்ம மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சோ இந்த மாதிரி கீர்த்தனம் பண்ணும் போது அந்த கீர்த்தனங்கள் பகவானை, பரமபுருஷரை கவர்ந்து இழுக்கிறது அப்படின்னு சொல்கிறார்கள். சோ இந்த பகவான் இந்த மாதிரி பக்தர்களை ஜட வாழ்வில் இருந்து காப்பதற்கு ஒரு நொடி பொழுதும் தாமதிப்பது இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மனா மயி புத்திம் நிவசிஷ்யசி மய்யேவ அதவூர்த்வம் ந சம்சயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனன்ய பக்தின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்ப அனன்ய பக்தினா என்ன அப்படின்னு பகவான் இங்க டெஃபினேஷன் கொடுத்துட்டாரு. முழுமுதற் கடவுளான என் மீது உன்னுடைய மனதை நிறுத்தி, சோ எப்பவுமே பகவானை பற்றியே சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கோபியர்கள் எல்லாம் அவர் மாடுகளை மேய்ப்பதற்காக காலையில ஃபாரஸ்ட்குள்ள போயிடுவார். அவர் வர்ற வரைக்கும் இவங்களோட மனசு பகவானையே நினைச்சிட்டு இருக்கும். அப்ப பகவானை பாக்குறாங்க. பார்க்கும்போது இந்த இமைகள் இடைஞ்சலா இருக்குங்கிறாங்க. இந்த இமைகளை படைத்த பிரம்மன் ஒரு முட்டாள் அப்படிங்கிறாங்க. அப்போ பாத்துக்கோங்க அவங்களுடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படின்ட்டு. சரிங்களா? சோ முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. என்ன செயல்கள் செய்தாலுமே அதை பகவான் சம்பந்தப்படுத்தி அப்படி செய்யும் போது நம்ம பகவானுடன் ஒரு ரிலேஷன்ஷிப்ல நம்ம இருக்கிறோம். இவ்வாறு நீ இப்போதும் என்னிலேயே வாழ்வாய். சோ பகவானையே நினைச்சுக்கிட்டு நம்ம வாழ்கிறோம் என்பதில் ஐயமில்லை. எப்படி ஒரு காதலன் காதலி இல்லைங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி 2 பேரும் லவ் பண்றாங்க அப்படின்னா எந்நேரமும் ஆபீஸ்ல வேலைதான் செஞ்சுட்டு இருப்பாங்க, வீட்டுல ஏதாவது வேலைதான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனாலும் மனசெல்லாம் அவங்களை பத்தி நினைச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? உண்மைதானே? எஸ் ஆர் நோ மாதாஜி? எஸ் மாதாஜி. கரெக்ட். அந்த மாதிரிதான் பகவானை நினைத்து கொண்டே நம்ம நம்முடைய வேலைகளை செய்யலாம். இப்போ ஒரு யங் மதர் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய மெட்டர்னிட்டி லீவ் எல்லாம் முடிஞ்சு ஆபீஸ்க்கு போயாச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப நேரா டைரக்டா ஆபீஸ்க்கு தான் போகணும். சரிங்களா? இப்ப அவங்க என்ன செய்வாங்க, அந்த யங் மதர் வீட்டுல யார்கிட்டயாவது குழந்தைய விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா அந்த அம்மாவோட மனசு எப்படி இருக்கும்? எந்நேரமும் இப்ப குழந்தைக்கு பால் கொடுத்திருப்பாங்களா, இப்ப டைப்பர் மாத்திருப்பாங்களா, இந்த மருந்து இந்த டைம் கொடுக்கணுமே கொடுத்திருப்பாங்களா, அப்படியெல்லாம் நம்ம நினைப்போமா இல்லைங்களா? நினைப்போம் மாதாஜி.
அந்த மாதிரிதான். அப்போ 24 மணி நேரமும் வந்து குழந்தையின் நினைப்பாகவே இருக்கிறோம். ஏன் வந்து நம்ம வந்து பகவானை நினைத்து கொள்ளக்கூடாது? அப்படியே நினைக்க முடியலன்னா கூட நீங்க உங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பகவானே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி ஆரம்பிங்க. சாப்பிட உட்காரும் போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி ஆரம்பிங்க. சமைக்க போகும்போது எல்லாமே பகவான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க. சோ அந்த மாதிரி பகவானை வந்து காட் சென்டர்டா வச்சுட்டு நம்ம பண்றதுதான் அனன்ய பக்தி. சோ அதுல வந்து களங்கங்களே கிடையாது. அது உண்மையான பக்தி. சோ முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை, சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அப்ப வந்து நம்மளுக்கும் இந்த மாதிரி பகவானை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் போது பகவானுக்கும் பக்தானா நம்ம பக்தர்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து டெவலப் ஆகுது. சோ இப்போ பகவானை பற்றி ஜெபம் செய்யும் போது அவருடைய அந்தரங்க சக்தி நம்முடைய நாவிலே வந்து நடனம் ஆடுகிறது. அவருடைய பிரசாதங்களை உண்ணும் போது நம்ம வந்து கிருஷ்ணமயமாகிறோம். நம்முடைய செல்கள் எல்லாமே வந்து தூய்மைப்படுத்தப்படுகிறது. நம்முடைய பிரெயின் டிஷ்யூ எல்லாம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. சோ நம்மளுடைய களங்கங்கள் எல்லாம் நீக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அதசித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம பார்க்க போறது சாதனா பக்தி. சாதனா பக்தி அப்படின்னா இப்போ வந்து நம்ம எல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கோம் இல்லைங்களா? நமக்கு வந்து பக்தி செய்வது நம்ம பக்தியில தான் இருந்தோம். ஆனா கரெக்டா அதை வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ண தெரியாம இருந்தோம். இப்போ நான் வந்து சாதனா பக்தி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் பக்தி சாதனா பக்தினா என்னன்னு இப்போ இந்த டெஃபினிஷன் வந்து சொல்லப்படுகிறது பகவானால. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா. சோ ஏன் வந்து செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா அப்படிங்கிறாரு அப்படின்னா தனஞ்சயன்னு கூட ஒரு பேர் இருக்கு. சோ யுதிஷ்டர் எப்பெல்லாம் வந்து யாகம் செய்யணும்னு சொல்றாரோ அப்பெல்லாம் வந்து இவர் வந்து செல்வத்தை சேகரித்து தருவார். சோ செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பெறலாது நிறைவேற்ற முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்து கொள்வாயாக. என்னை வந்து அடையணும் அப்படின்னு உனக்கு ஆசை இருக்கு. ஆனா என் மேல வந்து உன்னுடைய மனதை வந்து கண்டினியூஸா நிலைநிறுத்த முடியல அப்படின்னா நீ என்ன செய், இன்னொரு வழி சொல்லித்தரேன். பக்தி யோகத்தில் நெறிமுறைகளை ஒழுக்க நெறிகளை நீ பின்பற்று. அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு என்னை வந்து அடைவதற்கு, அதை நீ ஃபாலோ பண்ணு அப்படிங்கிறாரு. சோ அது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து அவர்கிட்ட வந்து அன்பால், தெய்வீக அன்பால் அவரிடம் வந்து ஒரு பற்றை வளர்த்து கொள்வது. சோ இன்னொன்று அந்த பற்றை வளர்த்து கொள்ள முடியல, ரெகுலரா வந்து நான் வந்து மனதை வந்து உங்க மேல நிலை நிறுத்த முடியல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா he should follow many rules and regulations. அந்த பக்தி செய்வதற்கான நிறைய விதிமுறைகள் எல்லாம் இருக்கு, அதை நீ வந்து ஃபாலோ பண்ணு. அப்பதான் வந்து கிருஷ்ண பிரேமை டெவலப் ஆகும், பகவான் மேல ஒரு பற்று வரும் அப்படின்னு சொல்றாரு. சோ அது என்னென்ன எப்படி பயிற்சி செய்யலாம் அப்படின்னா ஒரு ஆன்மீக குருவை வந்து நாம் சரணடைய வேண்டும். அந்த ஆன்மீக குரு எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குருவாக நமக்கு இருக்க வேண்டும். அந்த குருவிடம் சரணடைந்து அவருக்கு தொண்டுகள் எல்லாம் பணிவாக செய்து சோ அவருடைய வழிகாட்டுதலின்படி நாம் நடக்க வேண்டும். அவர் வந்து காலையில 3 மணிக்கு எந்திரி அப்படின்னு சொன்னா எந்திரிக்கணும், குளிச்சுட்டு வா அப்படின்னா குளிக்கணும். சோ அதிகாலையிலே குளித்து கோயிலுக்கு போய் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும், அர்ச்சனைகள் செய்ய வேண்டும். சோ மலர்கள் தொடுக்க வேண்டும், பகவானுக்கு நைவேத்தியம் சமைக்க சொன்னா சமைக்கணும், பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களை எல்லாம் படிக்க சொன்னா படிக்கணும். சோ இதையெல்லாம் வந்து தூய பக்தர்களிடமிருந்து நாம் கேட்க வேண்டும். பகவத்கீதை பாகவதம் அப்படிங்கறதெல்லாம் யாரிருந்து கிட்ட வேணா கேட்கலாம் அப்படின்னு கிடையாது. தூய்மையான பக்தர்களிடமிருந்து, கிருஷ்ண பக்தர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த மாதிரிதான் இறை நிலைக்கு
வந்து உயர்த்தப்பட வேண்டும். சோ ஒண்ணு நீ வந்து பிறலாமல் நிலைநிறுத்த ட்ரை பண்ணு. அப்படி வந்து அனன்ய பக்தி செய்ய முடியல அப்படின்னா நீ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி சாதனா பக்தி பண்ணு அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றார். சோ ஒரு சமயம் ஸ்ரீல பிரபுபாதா கிட்ட வந்து ஃபாரின்ல ஒரு ஒருத்தர் வந்து கேட்டார், ஜர்னலிஸ்ட் வந்து கேட்டார், யாரோ பக்தரோ ஜர்னலிஸ்டோ யாரோ ஒருத்தர் வந்து கேட்டார், ஆமாம் பிரபுஜி குருஜி, நீங்க வந்து இந்த மாதிரி பக்தி செய், காலையில எந்திரி குளி அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க, அந்த மாதிரி கூட சில பேர் வந்து இஸ்கானுக்கு வர்றாங்க, காலையிலேயே வர்றாங்க, ஜபம் செய்யறாங்க, பிரசாதம் சாப்பிடுறாங்க, அப்புறம் போனதுக்கு அப்புறமா வந்து இதே மாதிரிதான் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டப்போ, அவங்க இதை வந்து கண்டினியூஸா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு வரலாம், இல்ல மாசத்துக்கு ஒருக்கா வரலாம். இந்த மாதிரி இருக்கிறவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்க வா வந்து பக்தி செய் அப்படின்னு சொல்றீங்க, அவங்க கண்டினியூஸா பண்றாங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்முடைய நோக்கம் இவர்களை பக்தியில் ஈடுபடுத்தி இந்த ஜென்மத்திலேயே இவர்களை கடவுளிடம் வந்து கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பது. இல்ல இல்ல, நான் நிறைய பர்த் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் கடவுள்கிட்ட வருவேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டா அது அவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஸ்ரீல பிரபுபாதர். சோ அந்த மாதிரிதான் சோ குரு சொல்வதை எல்லாம் அவன் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணினா அப்படின்னா அவனுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மெனி பர்த்ஸ், நிறைய புனரபி ஜனனம் புனரபி மரணம், இந்த சைக்கிள்ல மாட்டிக்கிட்டு நிறைய நம்ம துன்பங்களை அனுபவிக்கத்தான் வேண்டும். சோ இதுதான் வந்து சாதனா பக்தி. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணன். அபியாச யோகே அபியாசேப்ய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவா மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திமவாப்ஸ்யசி. ஹரே கிருஷ்ண மத. ஹரே கிருஷ்ணன். இது வந்து எதுக்கான டெபினிஷன் அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகம், இதற்கான டெபினிஷன் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால், அதுவும் உன்னால முடியல, சோ பெறலாமல் என் மீது மனதை வந்து நிலைநிறுத்தி அனன்ய பக்தி பண்ண முடியல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி சாதனா பக்தி பண்ண முடியல அப்படின்னா நீ வந்து என்ன பண்ணு, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. அதான் நிஷ்காம கர்ம யோகம், பகவானுக்காக மட்டுமே செயலாற்றுவது. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். சோ பகவானுக்காக செயலாற்றும் போது நமக்கு ஒரு பக்குவம் வரும். பக்குவம் இருந்தாதான் நம்ம நிஷ்காம கர்ம யோகமே செய்வோம். நமக்கு எந்த ஆசைகளும் இருக்காது, நம்முடைய புலனாசைகளை எல்லாம் வந்து நம்மை விட்டு நீங்கி இருக்கும், பற்றுகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி இருக்கும். பகவான் தான் வந்து சத், மற்றதெல்லாம் அசத் அப்படிங்கிறது நம்மளுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். சோ நிலையான ஒன்றை நாடி நாம் பகவானிடம் சரணடைந்து இருப்போம். அப்போ நிஷ்காம கர்மயோகம் செய்ய முடியும். சோ எனக்காக மட்டுமே செயலாற்று, நிஷ்காம கர்மத்தை செய் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க வந்து சொல்றார். சோ கிருஷ்ண உணர்வில் சோ அந்த கிருஷ்ண உணர்வுல வந்து செயலாற்ற முடியவில்லை என்றால் எனக்காக மட்டுமே செயலாற்று அப்படிங்கிறாரு. எப்படி வந்து செயலாற்றுவது, உங்களுக்காக மட்டும் எப்படி செயலாற்றுவது அப்படிங்கிற கொஸ்டின் உங்களுக்கு எல்லாம் மனசுல தோணுதா மாதாஜி? ஆமா மாதாஜி. எப்படி செயலாற்றணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்காக பிரச்சாரம் செய். இப்ப இஸ்கான் என்ன பண்ணுது, ஃப்ரீயா பகவத்கீதை கிளாஸ் எடுத்து இல்லைங்களா, நம்முடைய கோயில்களுக்கும் இஸ்கான் கோயில்களுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது, காலையில 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க, 4:30 மணிக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆரத்தி மங்கள ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சரிங்களா. அப்போ 6 மணி வரைக்குமே வந்து பூஜைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அதுவும் கிரமமா அப்படியே பகவானுக்கு ராதாமாக்கு நடக்கும், அடுத்தது வந்து நித்யானந்தருக்கு நடக்கும், சைத்தன்ய மகாபிரபுக்கு நடக்கும், அப்புறம் நரசிம்மருக்கு நடக்கும், கடைசியில வந்து துளசி பூஜையில வந்து முடிப்பாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா பஜன்ஸ் எல்லாம் நடக்கும், நல்ல டான்ஸ் எல்லாம் பண்ணலாம். அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவத்கீதை கிளாஸஸ், பாகவதம் கிளாஸஸ் எடுப்பாங்க. இதுதான் மிகப்பெரிய டிஃபரன்ஸ். இந்த மாதிரி ஏதாவது கிளாஸஸ் நம்ம கோயில்கள்ல நடக்கிறத நம்ம பாக்குறோமா? இல்ல மாதாஜி.
சரிங்களா? சோ இந்த பகவத்கீதை, பாகவதம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். சோ இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் வந்து அங்க வந்து நடத்துவாங்க. சோ அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு பிரச்சாரம் செய்கிறது இஸ்கான். கிருஷ்ண பக்தியை வந்து மக்களுக்கு ஃப்ரீயா வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? இந்த பொக்கிஷத்தை மக்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து விநியோகம் செய்கிறார்கள். சோ இந்த கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக பிரச்சாரத்தில் ஈடுபடு. அது வந்து நிஷ்காம கர்மயோகம் தானே இல்லைங்களா? அதுல எந்த சுயநலமும் இல்லை இல்லையா? சோ அந்த மாதிரி நிஷ்காம கர்மம் செய், பிரச்சாரம் செய். அந்த பிரச்சாரம் செய்வதிலே ஸ்ரத்தையுடையவனாக இரு, ஸ்ரத்தையா பிரச்சாரம் செய் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு ஈடுபட்டுள்ள, அதுவும் பிரச்சாரம் செய்வதற்கு முடியல, அவங்களுடைய சூழ்நிலை வந்து அவங்களுக்குனால முடியல அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சாரம் செய்கிறார்கள் இல்லைங்களா? அந்த பக்தர்களுக்கு நீ ஏதாவது விதத்திலே உதவி செய். அவர்களுக்கு என்ன உதவி தேவை? ஸ்ரத்தை அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையோட, கான்பிடென்டா பகவானுக்கு, சரிங்களா? அவ்வாறு ஈடுபட்டுள்ள பக்தர்களுக்கு ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு பாரு. அவங்களுக்கு தேவைப்பட்ட உதவிகளை எல்லாம் செய். சோ இப்ப வந்து நிறைய பேர் வந்து இப்ப பாலாஜி பிரபு இருக்கிறாரு, அட்மினா இருக்கிறாரு. சோ வாட்ஸ்அப் ஃபுல்லி ஃபோக்கஸ்டு. ஓகே, ஸ்ரத்தையாக. ஓகே, இப்போ பாலாஜி பிரபு இருக்கிறாரு, அட்மினா இருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ், நிறைய நம்ம லாங்குவேஜஸ்ல நிறைய நம்ம இந்த கிளாஸஸ் எடுத்துட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? யூத்துக்கு தனியா எடுக்கிறோம், கிட்ஸுக்கு தனியா எடுக்கிறோம், அடல்ட்ஸுக்கு தனியா எடுக்கிறோம். இதுலயும் வந்து லெவல் 1 இருக்கு, லெவல் 2 இருக்கு, லெவல் 3 இருக்கு, லெவல் 4 இருக்கு. அப்போ இவங்க எல்லாத்துக்குமே பாலாஜி பிரபு வந்து எப்படி அட்மினா இருக்கிறாரோ அதே மாதிரி ஒவ்வொரு குரூப்புக்கும் அட்மின்ஸ் இருப்பாங்க. அவர் தானே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜஸ் எல்லாம் போடுறாரு, இந்த ஜூம்ல ஏதாவது டவுட்னா அதை கிளியர் பண்றாரு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அட்மின்ஸா வந்து நம்ம வந்து பணியாற்றலாம். இல்ல வந்து சில சமயத்துல ஆங்கிலத்துல இருக்கும், அதை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தர சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் அந்த மொழிபெயர்ப்பில் வந்து திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை வந்து இதுல வந்து நம்ம வந்து நம்மளை வந்து ஈடுபடுத்தி கொள்ளலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கதை சொல்வதில் வந்து வல்லவர்களாக இருக்கலாம். சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த டாபிக்கு என்னென்ன கதைகள் வந்து சொல்லணுமோ அந்த கதைகளை வந்து நாம இந்த கிளாஸ் நடக்கும் போது அந்த டீச்சர் என்ன கதை சொல்றாங்களோ அந்த கதையை வந்து சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லைங்களா? கீதா ஜெயந்தி அப்பெல்லாம் நம்ம வந்து பகவத்கீதையை வந்து நம்ம புக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா பணம் நிறைய இருக்கிறவர்கள், இப்ப நிறைய இடத்துல வந்து இஸ்கான் வந்து கோயில் கட்டிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப மங்களூர் நம்ம கோயிலே வந்து கட்டிட்டு இருக்கு இல்லைங்களா? அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. சோ அப்படி வந்து பணம் வந்து நம்ம வந்து டொனேட் பண்ணி ஒரு செங்கலுக்கோ இல்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கோ இல்ல நம்மளால எப்படி முடியுதோ நம்ம வசதிக்கு ஏற்ப, அங்க வந்து நம்மளா கோயில் கட்ட முடியாது, ஆனா கோயில் கட்டும் போது இந்த மாதிரி கொஞ்சம் நம்மளால டொனேட் பண்ண முடியும். சோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா புத்தகங்களை அச்சிட்டு நம்ம வெளியிடலாம். அவங்க கிட்ட போய் கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி புத்தகங்களை அச்சிட்டு நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணி கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக ஒருவன் வந்து நிஷ்காம கர்மயோகம் செய்கிறான். அப்போ செய்யும் போது அவனுடைய மனம் வந்து பக்குவம் அடைகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதா? மாதாஜி இப்ப பிரபு 27க்கு போயிட்டீங்களே. கரெக்ட் பிரபு, கரெக்ட். இது வந்து 12th சாப்டர்ல எப்படி வந்து பக்தி செய்யணும் அப்படிங்கறது வந்து நம்ம இந்த ஸ்லோகம் ஆல்ரெடி படிச்சுட்டோம். ஆனாலும் இங்க வந்து மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துறாங்க. படிங்க மாதாஜி. 9.27 இத பார்த்தே படிங்க. யத் கரோசி யத் அஸ்னாசி யத் ஜுசோசி ததோசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஸ்வ யதர்ப்ப தத் குருஸ்வ மத் அர்ப்பணம் அர்ப்பணம். சோ குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, யத் கரோசி யத் அஸ்னாசி யத்
சுகோசி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். சோ குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, நீ என்ன செயல்கள் செய்தாலும் சரி, அதை வந்து எனக்கு அர்ப்பணித்து விட்டு செய். சோ இப்ப அர்ஜுனர் எப்படி போர் பண்ணாரு, பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செஞ்சார் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ என்ன சாப்பிடுறியோ அதை எனக்கு படைச்சிட்டு சாப்பிடு. நீ எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, நம்ம ஏதாவது யாருக்காவது கொடுத்தோம் அப்படின்னா நான் கொடுக்கிறேன், நான் தான் கர்த்தா அப்படிங்கிற நினைப்பு இருக்கக்கூடாது. பகவான் கொடுக்கிறார், நான் ஒரு கருவி, இதை எனக்கு கொடுத்தது பகவான். அப்ப நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் இருக்கக்கூடாது, ஓனர்ஷிப் இருக்கக்கூடாது. இதுக்கு எல்லாம் சொந்தக்காரர் பகவான். சோ பகவான் கிட்ட இருந்துதான் எனக்கு கிடைச்சிருக்கு, அதை நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன். சோ இது வந்து கிருஷ்ணார்ப்பணம். சோ எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, என்ன செஞ்சாலும் சரி, நம்ம வந்து ஜபயக்னம் பண்றோம், நம்ம எல்லாம் தவம் எல்லாம் காட்டுக்கு போய் தவம் பண்றோமா? இல்ல இல்லைங்களா? யாகங்கள் பண்றோமா? இல்ல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு ஜபயக்னம் தான். அதை செய்யும் போது பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். அவர்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும், அந்த குழந்தைக்கு எந்த டைம்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரியும். அதே மாதிரிதான் பகவானும் நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்வார். சோ இதை வந்து அத்தனையும் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணிச்சுடு. அந்த மாதிரி செய்யும் போது அந்த பலன் விளைவுகளிலிருந்து நாம் வந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதை வந்து அகர்மாவாக செய்கின்றோம். சோ அகர்மாவாக செய்யும் போது நமக்கு வந்து அந்த பலன் விளைவுகள் நம்மை வந்து சேராது. சில பேருக்கு வந்து ஏன் வந்து இதை இப்படி செய்ய சொல்கிறார், சில பேருக்கு வந்து ஒய்ஃப் வந்து ஏத்திஸ்டா இருப்பாங்க, நாத்திகர்களாக இருப்பார்கள். ஹஸ்பண்ட் வந்து பக்தி செய்வார். சில இடத்துல வைஸ் வர்சாவா இருக்கும், ஆப்போசிட்டா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சிலருக்கு வந்து சமூக காரணங்கள் இருக்கும், கிருஷ்ண பக்திக்கு வர முடியாது. சிலருக்கு வந்து மத காரணங்கள் இருக்கும், கிருஷ்ண பக்திக்கு வர முடியாது. அவர்களுக்காக சொல்லப்பட்டதுதான் இது. சரிங்களா? சமூக குடும்ப மத காரணங்கள் இது இருக்கிறதுனால கிருஷ்ண பக்திக்கு வர முடியல. சோ நேரடியாக இதுல வந்து இணைந்தால் குடும்பத்தினர்கள் வந்து எதிர்ப்பு காட்டுவார்கள் அப்படின்னு ஒரு கஷ்டம் இருக்கும் போது, அப்ப வந்து இந்த மாதிரி அத ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்ல குழந்தைங்க பெரியவங்க இல்ல மாதிரி இவங்க வந்து எதிர்ப்பு காட்டும் போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்னென்ன செயல்கள் செய்கின்றோமோ அந்த பலன்களை எல்லாம் பகவானே, ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போதே பகவானே இத நீதான் செய்யற, உன்னுடைய துணை இருக்கிறதுனாலதான் நான் இதை ஆரம்பிக்கிறேன், அது முடிக்கும் போது பகவானே இது உனக்கு அர்ப்பணம், இப்படி சொல்லி செய்யறதுல நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை இல்லைங்களா? ஒரு நிமிஷம் எக்ஸ்கியூஸ் மீ. சோ செயல்களின் பலன்களை துறந்து விடுதல் நலம். சோ செயல்களின் பலன்களை ஏன் துறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். அதன் மூலம் வருகின்ற பாவமும் நமக்கு வேண்டாம், புண்ணியமும் நமக்கு வேண்டாம். பாவம் வந்துச்சுன்னா நம்ம அதை அனுபவிக்கணும், இல்ல புண்ணியம் வந்தாலும் அந்த புண்ணிய பலனை அனுபவிச்சுட்டு மறுபடியும் கீழே தான் வரணும் பிறவி எடுத்து. சோ எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறதை உணர்ந்து இந்த பலன் விளைவுகளை எல்லாம் அவருக்கே அர்ப்பணித்து விடுதல் வேண்டும் அப்படின்னு பகவான் இங்க ஒண்ணு சொல்றார். சோ இதோட எத்தனை வழிகளை எல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லைங்களா? அனன்ய பக்தி சொன்னாரு, சாதனா பக்தி சொன்னாரு, நிஷ்காம கர்மம் சொன்னாரு. எதுவுமே செய்ய முடியலன்னா வந்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவர்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொன்னாரு. அதுவும் முடியல அப்படிங்கும் நிஷ்காம கர்ம யோகம் செய்ய முடியல, இல்ல இந்த மாதிரி தடங்கல்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னா எல்லாத்தையும் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிடு அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அடுத்தது பிரபு. இங்க வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா டொனேஷன் வந்து எப்படி எல்லாம் பண்ணலாம். இப்ப நம்ம ஊர் கோயில்கள்ல கூட நம்ம வந்து நிறைய நம்ம செய்யறோம் இல்லைங்களா? ஒரு நாள் பௌர்ணமி பூஜை எடுத்துக்கிறோம், இல்லைன்னா வந்து பகவானுடைய அந்த திருநட்சத்திரத்தன்னைக்கு ஏதாவது பூஜை இருந்தா அதை நம்ம ஏத்துக்கிறோம்.
அதே மாதிரியும் இஸ்கான்ல கூட இந்த மாதிரி வந்து டொனேட் பண்ணலாம் நம்ம அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியாம இருந்துச்சு. சோ அதை தெரியப்படுத்துறதுக்காக இந்த இதை போட்டிருக்காங்க. இத வந்து துளசி சேவை, துளசி ஹாரம் நம்ம துளசி மாலை சாத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன அமௌண்ட் அப்படி நீங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து புஷ்ப மாலை அது அது பண்ணணும் அப்படின்னா 300 ரூபாய். அந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் வந்து இங்க போகா பாருங்க, பகவானுக்கு வந்து படைக்கணும் அப்படின்னா சேவா, இது ஒரு சேவா, இதுக்கு 500 ரூபாய் ஒரு நேரத்துக்கு. சோ அதே மாதிரிதான் இங்கேயும். சோ கொஞ்சம் ஜூம் பண்ணி பெருசாக்குங்க பிரபு, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சர்வ சேவா இல்ல பிரபு. சரி பரவாயில்ல பிரபு, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்க அடுத்தது வந்து தூப சேவா, தூப் சேவா. இந்த மாதிரி தூபங்கள் எல்லாம் காமிக்கணும் அப்படின்னா அந்த சேவை. சரிங்களா? அடுத்தது வந்து படிங்க பிரபு, இது நைவேத்தியம், ஷீர நைவேத்யா, ஷீர நைவேத்தியம். சோ பால், சரிங்களா, பாலாபிஷேகம். சோ அதுக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட். புஷ்ப அலங்காரம், புஷ்ப அலங்காரம். சோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து நம்ம வந்து கட்டிட்டோம்னா நம்ம பேர்ல வந்து செய்வாங்க. நீங்க வந்து அதை ஆன்லைன் நம்ம போய் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். அதுக்கான லிங்க் தான் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து லைஃப் மெம்பர்ஷிப் கூட இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 0 டேலயே வந்து என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். இன்னும் பின்னாடி வரப்போற இதுல கூட நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. 11 படிங்க மாதாஜி. 11 படிக்கிற மாதிரி. அதை ததப்யசக்னோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வ கர்ம பலத்யாகம் ததகுரு யதாத்மவான். நான் இப்ப மறுபடியும் சொன்னேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் உங்களுக்கு வந்து குடும்பத்துல ஏதாவது எதிர்ப்புகள் இருந்தாலும், இல்ல நம்ம சார்ந்திருக்கின்ற மதத்திலே இருந்து எதிர்ப்புகள் இருந்தாலும், எல்லாவற்றையும் வந்து பகவானுக்கு வந்து தியாகம் செய்து, நம்முடைய செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்காக தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சோ பகவானை வந்து அடைவதிலே வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணு. உனக்கு செயலாற்ற முடியாவிட்டால், மேலே சொன்ன எதுவுமே செய்ய முடியல, சகாம கர்மா, இதுக்கு பேரு சகாம கர்மா. நிஷ்காம கர்மம் பண்ண முடியலன்னா அப்ப வந்து நீ வந்து சகாம கர்மம் பண்ணு அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்கிறார். ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிட்டால், பகவானுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அப்படி கூட முடியல அப்படின்னா, எல்லா விளைவுகளையும், அந்த ஃப்ரூட்ஸ், அதை எல்லாத்தையுமே பகவானுக்காக தியாகம் செய். நம்ம வந்து தியாகம் செய்யணும் பகவானுக்கு கொண்டு போய் கொடுத்துட போறது கிடையாது. நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு கார் வாங்கினோம் அப்படின்னா, பகவானே உன்னுடைய கருணையினால நான் இந்த கார் வாங்கியிருக்கிறேன், வாங்க நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற அந்த நினைப்போட செய்யறோம். பாத்தீங்களா? நம்ம பகவானை வந்து காரை ஓட்டிட்டு போறார் இல்ல. சோ நம்ம செய்கின்ற செயல்களில் எல்லா விளைவுகளையும் பகவானுக்கு தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். பகவானை எந்த நேரத்திலும் மறந்துடாத. பகவானுடைய நினைப்போடையே அவருக்கு நம்முடைய செயல்களை எல்லாம் தியாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சகாம கர்மத்தை பற்றி சொல்கிறது. அடுத்தது பிரபு. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானா கர்ம பல தியாகः தியாகாத் சாந்திரனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து தியானம், ஞானம் ரெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால், பகவான் எவ்வளவு சொல்றாரு பாருங்க. இது செய்ய முடியலன்னா இதை செய், இதுவும் செய்ய முடியலன்னா இதை செய், இதுவும் செய்ய முடியலையா இதை செய் அப்படின்னு ஒவ்வொரு வழியா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால், அதாவது தியாகம் செய்வது, சாக்ரிஃபைஸ் பண்றது முடியல அப்படின்னா, ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள் அப்படிங்கிறாரு. ஞானம், சோ படிச்சு தெரிஞ்சுக்கோ, உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஆனா கூட அந்த ஞானத்தை விட பெருசானது ஒண்ணு இருக்கு, அது தியானம். சோ இங்க பாருங்க, கல்வி கற்று தெரிந்து கொள்கிறார்கள், ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள், பகவானை பற்றி அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள், சாஸ்திரங்களை எல்லாம் படிச்சு. ஆனா இதை விட பெருசு எது? தியானம் செய்வது, பகவானை நினைத்து தியானம் செய்வது. எப்படி வந்து
பகவான் துருவ மகாராஜா தியானம் செய்தார் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளால இப்ப தியானம் செய்ய முடியுமா? அது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். சோ தியானத்தை விட இந்த தியானத்தை விட இன்னொன்னு பெருசு இருக்கு. அது என்ன அப்படின்னா செயல்களின் பலன்களை தியாகம் செய்வது. சோ நம்ம செய்கின்ற எந்த செயல்கள் செய்தாலும் சரி, அதிலே கிடைக்கின்ற வெற்றிகளும் தோல்விகளும் எல்லாத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். சோ இந்த தியாகத்தினால நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்ம சஞ்சலம் அடைய மாட்டோம். வெற்றி வந்தாலும் இது என்னால் அடைந்த வெற்றி அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கர்வம் வராது. தோல்வி அடைந்தாலும் ஏதோ ஒரு ரீசன், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், சோ அதனாலதான் பகவான் நம்மளுக்கு இந்த வெற்றியை தராமல் இந்த தோல்வியை கொடுத்திருக்கிறார், இதுவும் பகவானுடைய கிஃப்ட் அப்படின்னு நம்ம ஏத்துக்குவோம். சோ அததான் இங்க சொல்றார். சோ இத்தகைய தியாகத்தினால் மனதில் அமைதி கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ நம்முடைய மனசை பாதிக்காத போது நமக்கு மன அமைதி கிடைக்கும். சோ வெற்றியும் நம்மளை பாதிக்காது, தோல்வியும் நம்மை பாதிக்காது. அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலைக்கு வந்து விடுவோம். சோ இங்க என்ன சொல்றாங்க? மறுபடியும் ஞானத்தை விருத்தி செய்து கொள் அப்படிங்கிறாரு. அதை விட சிறந்தது தியானம் அப்படிங்கிறாரு. அதையும் விட சிறந்தது பலன்களை தியாகம் செய்தல் அப்படின்னு, செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல். சோ இதனால உனக்கு மன அமைதி கிடைக்கும் அர்ஜுனா அப்படிங்கிறாரு. அடுத்தது பிரபு. படிங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரः கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்காரः சமதுக்க சுகக்ஷமி சந்துஷ்டः சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மய்யர்ப்பித மனோ புத்திர் யோ மத்பக்தः சமே பிரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் பக்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு உள்ளானோ அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ நம்ம பகவானை அடையணும் அப்படின்னா நம்ம இத்தனை குவாலிட்டிஸையும் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும், விருத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி விருத்தி செய்து கொண்டால் மட்டுமே நம்ம பகவானுக்கு பிரியமானவர்களாக ஆக முடியும். யார் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிற இந்த கொஸ்டினுக்கு பகவான் இங்கே பதில் சொல்கிறார். சோ பொறாமை இல்லாதவன் யார் அப்படி இருக்காங்க? பொறாமை இல்லாதவர்களாக நம்ம பிறக்கும் போதே எல்லா இந்த குணங்களோட தான் பிறந்திருக்கிறோம் இல்லைங்களா? சோ பொறாமை நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம பொறாமைப்படுறதுனால நம்மளுக்கு எதுவுமே நம்மளுக்கு மாறப்போவது கிடையாது. நம்ம இருக்கிற நிலைமையிலிருந்து நம்ம கீழே தான் வந்துருவோம் அப்படிங்கிற அந்த உண்மை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 கண்ணு போகணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு இருந்தோம்னா நம்ம லைஃப்ல பக்தியில ப்ராக்ரஸ் ஆக முடியாது. சோ அந்த நினைப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன விதிச்சிருக்கிறோ அது நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு பகவான் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை யாருனாலும் தடுக்க முடியாது. அப்படிங்கிற அந்த நினைப்பு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு யாரை பார்த்து நம்மளுக்கு பொறாமை வராது. அது அவங்களுக்கு விதிச்சிருக்கு, அவங்க அனுபவிக்கட்டும். இது எனக்கு இல்லைங்கிறதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். வருத்தப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? இல்ல. நம்ம நிலைமையிலிருந்து கீழே வந்துரும். அதனால அந்த பொறாமை அப்படிங்கிற குணம் இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக எந்த உயிரை பார்த்தாலும் சரி, சோ அந்த உயிர்வாளிகளிலே பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கிற நினைப்பு இருந்துச்சுன்னா நம்ம அவர்கள் மீது அன்பு காட்டுவோம். தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, இந்த உலகமே பிரபஞ்சமே பகவானுடைய சொத்து, நம்ம எல்லாமே கொஞ்ச நாள் தங்கிட்டு போக வந்திருக்கோம். அப்ப இதை நம்ம சாகும் போது நம்ம என்னத்தை எடுத்துட்டு போக போறோம்? எதுவுமே என்னோடது இல்ல. நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் சரி இல்லைங்களா? அதுக்கு இப்பதான் ஒரு இன்சிடென்ட் கூட நடந்துச்சு. அந்த ஆடிட்டர் தான் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் சரி ஒண்ணுமே எடுத்துட்டு போக போறது கிடையாது. அதேதான் நமக்கும் நாளைக்கு நான் போகும்போது நான் ஒண்ணுமே ஒரு ஊசி முனைய கூட நான் தூக்கிட்டு போக முடியாது. அதனாலதான் நெப்போலியன் என்ன பண்ணினார் அப்படின்னா, தான் செத்ததுக்கு அப்புறமா அவர் எப்படி ஓடி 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 உலகத்துல இருக்கிற நாடுகளை எல்லாம் வென்று
தன்னுடைய குடைக்கு கொண்டு வந்துட்டே இருந்தார். அப்போ ஒரு நாள் அவருக்கு இறப்பு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து அந்த சவப்பெட்டியிலே அந்த கை இருக்கிற பாகத்துல 2 ஓட்டை போட சொன்னார். அந்த 2 கைகளிலும் இப்படி வந்து விரிச்சு வச்சுக்கிட்டார். கையை வந்து வெளியில தொங்க போட்டுக்கிட்டார். அப்போ வந்து எல்லாரும் கேட்டாங்க, ஏன் வந்து நெப்போலியன் இந்த மாதிரி செய்ய சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, நான் போறேன், இறந்துட்டேன், போகும்போது என் கைகள்ல எதுவுமே இல்லை, எதுவுமே எடுத்துட்டு போகல. நான் வந்து ஆயிரக்கணக்கான நாடுகளை வென்றிருக்கலாம். ஆனா இப்ப நான் போகும்போது என்கிட்ட ஒண்ணும் இல்லை, ஒண்ணுத்துமே எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்றதுக்காக தான் அந்த மாதிரி செய்ய சொன்னாராம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப் கிடையாது. நம்ம வந்து ப்ரொப்ரைட்டர், ஓனர் கிடையாது. பகவான் தான் ஓனர் அப்படிங்கிற நினைப்பு இருக்கணும். சோ அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, ஈகோ இருக்கக்கூடாது. நான், எனது அப்படிங்கிற அந்த ஈகோ இருக்கக்கூடாது. சோ இன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தா துள்ளி குதிக்கிறதும், துன்பம் வந்தா துவண்டு போவதும் கூடாது. எது வந்தாலுமே இது எனக்கு பகவான் கொடுத்தது, இதை வந்து நான் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். துன்பம் வந்துருச்சுன்னா ரொம்ப பெருசா வர வேண்டி இருந்துச்சு, ஆனா பகவான் வந்து அதை சிறுசாக்கி கொடுத்திருக்கிறார். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கணும். சோ இன்பம் வந்துச்சுன்னா நான் இந்த இன்பத்துக்கு தகுதியே இல்லை, ஆனால் பகவானுடைய கருணையின் காரணமாக இது எனக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற நினைப்பு இருக்கணும் நம்மளுக்கு. சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். சோ நமக்கு எல்லாத்தையும் சகிச்சுக்கிற அந்த குணம் இருக்கணும். அது ரொம்ப கடினம் இல்லைங்களா? ஆஹ் சகிச்சுட்டு நம்மளுடைய நாக்கை கட்டுப்படுத்தணும் இல்லைங்களா? சகிப்புத்தன்மை. நம்மளுடைய பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும். நம்முடைய எல்லா குணங்களையுமே வந்து நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். சோ அவங்கதான் வந்து கோ சுவாமின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அப்புறம் திருப்தி இருக்கணும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சுக்கிட்டு திருப்தியா வாழணும். அவங்கிட்ட அது இருக்கே, இவங்கிட்ட இது இருக்கே அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கக்கூடாது. அதை அடைவதற்கு முயற்சி செய்தல், அதுல வந்து தோற்றுவிட்டால் கோபம் வர்றது, இந்த மாதிரி அது வந்து நிறைய தப்பான வழிகளை நமக்கு வந்து இழுத்துட்டு போகும். சோ அதனால எது இருக்கோ அதை வச்சு திருப்தி. அன்னைக்கு நான் முனிவர்கள் சொன்னேன் பாத்தீங்களா, எது இருக்கோ அவங்க வந்து ஒரு மரத்தடியில தான் அதே ஒரே மரத்தடியில படுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அடுத்து அந்த சுகத்தை அனுபவித்து விட்டால் அடுத்த நாள் அதே மரத்தடியில படுக்க தோணும் இல்லைங்களா? அதனால அவங்க வந்து மாறி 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 போய்கிட்டே இருப்பாங்க. சோ அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவங்க திருப்தி அடைவாங்க. அதே மாதிரிதான் நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்கிறாரோ அதை வச்சு திருப்தி அடையணும். சோ சுய கட்டுப்பாடு உடையவர்களாக, செல்ஃப் கண்ட்ரோல், நமக்கு கண்ட்ரோல் இருக்கணும். சோ நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய சொற்களை வந்து கொட்டிட்டோம்னா அப்புறம் அள்ள முடியாது இல்லைங்களா? தீயினார் சுட்ட பொன் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. சோ அதே மாதிரிதான் எல்லாத்தையுமே வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும். பேச்ச மட்டும் கிடையாது, எல்லாவற்றையுமே, புலன்களை, மனதை. சோ மனசை என்ன பண்ணணும்? பக்தியில் ஈடுபடுத்தணும். எப்பவுமே வந்து வேண்டாத நினைப்புகள் எல்லாம் வந்து இருக்கக்கூடாது. சோ நம்ம வந்து புலன்களை வந்து அலைபாய விட்டு விட்டால் அந்த புலன்கள் வந்து கண்கள் எதை பார்க்கிறதோ அப்ப வந்து எதுவுமே நினைக்காது, அப்ப விட்டுடும். அப்ப வந்து வேண்டாத நம்ம ஏதாவது ஒண்ணு பார்த்துட்டோம் அப்படின்னா எப்படி அஜாமிலன். சோ வேண்டாத ஏதாவது பார்த்துட்டோம்னா நம்ம தனிமையில் இருக்கும் போது அந்த நினைவுகள் வந்து நம்மை அலைக்கழிக்கும். சோ தனிமையில் இருக்கும் போதுதான் ஒருவருடைய சுய உருவை வந்து நம்ம பார்க்க முடியும். சோ அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கக்கூடாது. மனதையும் புத்தியையும் வந்து பகவானிலே நிலைநிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சோ அது உறுதி இருக்கணும். சோ பக்திய தொண்டு செய்யணும் அப்படின்னா ஒரு உறுதிப்பாடு வேண்டும். சோ இந்த மாதிரி இருக்கிற பக்தன் வந்து, இந்த குணங்கள் எல்லாம் இருக்கிற பக்தன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்தது பிரபு படிங்க. यस्मान्नोत्विजते लोको लोकान्नोत्विजते सयः हर्षामर्षभयोद्वेगैर्मुक्तो यस्य समे प्रियः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ அந்த பிரியமானவன் இன்னும் சொல்றாரு யாரெல்லாம், யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. ஆனா சில பேர் இருக்காங்க, யாராவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டா போதும், அவங்கள வந்து எப்படியெல்லாம் வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்கள டென்ஷன் ஆக்கி பாக்குறது, அந்த மாதிரி இந்த கலிகாலத்திலே நிறைய நடக்கிறது இல்லைங்களா? சோ யாருக்கும் நம்மனால எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல்,
சோ யாருமே தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் முனிவர்கள் எல்லாம் ஒரு தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து மலையடிவாரத்திலே இல்லை ஆற்றுப்படுகைகள் இந்த மாதிரி தனிமையான இடத்துல தேர்ந்தெடுத்து சுத்தியும் வந்து தீய பத்த வச்சுக்குவாங்க, நடுவுல உட்கார்ந்து தவம் பண்ணுவாங்க, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல். அப்படியே தொந்தரவுகள் எல்லாம் வந்தா கூட அத தொந்தரவா வந்து கிருஷ்ண உணர்வு உள்ளவன் நினைக்க மாட்டான். நான் என்னைக்கோ ஏதோ தப்பு செஞ்சிருக்கேன், அதனாலதான் எனக்கு இவங்க எல்லாம் இப்படி தொந்தரவு செய்யறாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் எதிரியாக அமைந்து விட்டால் நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் போன ஜென்மத்துல, அதனாலதான் அவன் வந்து சண்டைக்கு வரான், அவன் மேல தப்பு இல்ல என் மேலதான் தப்பு அப்படின்னு அந்த உணர்வோடு இருப்பார்கள். அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்வார்கள். சோ இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம், இதுல யார் ஒருவர் சமமா இருக்காங்களோ, இன்பம் வந்தாலும் வந்து அவங்க பெருசா பாதிக்கிறது கிடையாது, துன்பம் வந்தாலும் அவங்கள பாதிக்கிறது கிடையாது, பயமும் கிடையாது, எதுக்கும் அது கிடைக்கலையே இது கிடைக்கலையேன்னு ஏக்கமும் கிடையாது, எப்பவுமே வந்து சமநிலையிலே இருப்பாங்க இல்லைங்களா? இப்ப பிரபுபாதர் எடுத்துக்கோங்க, மத்வாச்சாரியார் எடுத்துக்கோங்க, ராமானுஜாச்சாரியார் எடுத்துக்கோங்க, காஞ்சி பெரியவர் எடுத்துக்கோங்க, எதுக்காவது ஏக்கப்பட்டாங்களா, சலனப்பட்டாங்களா, துன்பப்பட்டாங்களா, இன்பம் வந்தப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களா? இல்ல, எப்பவுமே அவங்க சமம் தான் இல்லைங்களா? நம்ம தான் வந்து ட்ரெஸ் எல்லாம் கூட தனித்தனியா வச்சிருப்போம், கோயிலுக்கு போறதுக்கு தனி ட்ரெஸ், கல்யாணத்துக்கு போறதுக்கு தனி ட்ரெஸ். அவங்க அப்படி கிடையாது, எப்பவுமே ஒரே காவி ட்ரெஸ் தான். அந்த மாதிரி எப்பவுமே ஒரு எவனொருவன் சமநிலையில் இருக்கிறானோ அவன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்லியிருக்கிறார். அடுத்தது 16. अनपेक्षक सुशीर्दक्षः उदासीनो गदौयतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्तः समे प्रियः. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலையின்றி எவ்வித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது 3வது டெஃபினிஷன் கொடுக்கிறாரு பகவான். எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, சுத்தமா இருக்கணும், உள்ளும் புறமும் சுத்தமா இருக்கணும். உள்ளுக்கு வந்து சுத்தமா இருக்கணும்னா சாண்ட் பண்ணணும், வெளியில சுத்தமா இருக்கணும்னா 2 வேளை குளிக்கணும். சோ சாதாரண செயல்கள்ல காலையில எந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிடுறோம், வேலைக்கு போறோம், தூங்குறோம் அப்படின்னு அந்த வேலைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்காமல் சோ தூய்மையானவனாக, நிபுணனாக, சோ எந்த செயல்கள் செஞ்சாலும் திறமையா செய்யணும். கவலைகளின்றி, கவலைப்படக்கூடாது, கவலைப்படுவதனால நம்மளுக்கு எதுவுமே மாறப்போவது கிடையாது அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். எல்லாமே வந்து பகவான் வந்து ஆட்டுவிக்கிறார், அதன்படியே நடக்கிறது. சோ நம்ம கவலைப்படுறதுனால எதுவும் மாறப்போவது கிடையாது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு கவலைப்படக்கூடாது. அந்த கவலைப்படுற நேரத்துல நம்ம சாண்ட் பண்ணா கூட, பகவானுடைய நாமத்தை வந்து ஜபம் பண்ணினா கூட அது நம்மளை வந்து ஆன்மீகத்துக்கு இட்டு செல்லும். எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, நம்மளுக்கு வந்து இந்த பாடியில நடக்கிற துன்பங்கள், இந்த உடம்புக்கு நடக்கிற வழிகள், வேதனைகளை வந்து பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு பிரபுபாதர் கூட சொல்வார். சோ இந்த வழிகளில் எல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. சோ ஒரு வந்து பக்தன் வந்து கிருஷ்ண பக்தன் பணக்காரனாக இருக்கலாம், ஆனா அவன் மேலும் மேலும் பணம் சம்பாதிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்றாங்க. சோ அந்த பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ சாஸ்திரங்களை வந்து ஸ்திரமாக நம்ப வேண்டும். சோ கவலையற்றவனாக இருக்க வேண்டும். எந்த கட்சியிலும் அங்கமாக இருக்காமல் இருக்கணும், எந்த கட்சியிலும் போய் ஈடுபடக்கூடாது, கட்சி செயல்கள் எல்லாம் ஈடுபடக்கூடாது, பக்தி நெறிகளுக்கு எதிராக செயல்படக்கூடாது, அப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறாரு. அடுத்தது பிரபு. यो न हृष्यसि न त्वेष्टि न शोषति न काङ्क्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान्यः समे प्रियः. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு பிரியமானவன். சோ இது 4வது டெஃபினேஷன் சொல்லியிருக்கிறாரு. எதுக்காகவும் சந்தோஷப்படுவதில்லை. ஏன்னா இந்த சந்தோஷங்கள் எல்லாம் வந்து எப்படி ஒரு ஆரம்பம் இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு முடிவும் இருக்கிறது, நீர்க்குமிழியை போன்றது சந்தோஷங்கள் எல்லாமே. அதனால அது ஒரு சந்தோஷமாவே அவருக்கு தெரிவதில்லை ஒரு பக்தனுக்கு.
அதே மாதிரி துன்பப்படுவதில்லை. எந்த துன்பம் வந்தாலும் சரி. இங்க பாருங்க, பிரகலாத மகாராஜா. சோ அவரை வந்து என்னெல்லாம் பண்ணி கொல்ல வந்து ட்ரை பண்ணார் அவரோட அப்பா. யானையை விட்டு தலையை வந்து இடறச் செய்தார். பாம்புகள் இல்லைங்களா, பாம்புகளுக்குள்ள கொண்டு போய், விஷமுள்ள பாம்புகளுக்கு நடுவுல வந்து போட்டுட்டார் இந்த குழந்தைய. அடுத்து மேல மலையிலிருந்து உருட்டி விட்டார். சோ இந்த மாதிரி அவர் செய்யாத இதுவே கிடையாது இல்லைங்களா. சோ என்ன செய்தாலும் சரி, அவர் வந்து துன்பமே படலை. அவருடைய மனதிலே நாராயண நாமம், இந்த நாராயண ஸ்மரணை மட்டுமே தான் இருந்தது. நாம ஜபம் மட்டுமே தான் செய்து கொண்டிருந்தார். அப்பா மேல வந்து வெறுப்பு கூட வரல அவருக்கு. அப்பா வந்து அஞ்ஞானத்துல இருக்கிறார், இக்னரன்ஸ்ல இருக்கிறார் அப்படின்னு அவருக்கு தெரிந்திருந்தது. அதனால அவர் மேல கோபமும் படல. சோ இதனால எல்லாம் பாதிக்கப்படாமல் அவர் வந்து நாமஸ்மரணம் பண்ணி கொண்டிருந்தார். துன்பமே படவில்லை, புலம்புவதும் இல்லை. நம்ம எப்படி புலம்பாம நம்மளால ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது இல்லைங்களா. சோ நமக்கு ஒரு சின்ன விஷயம் இருந்தா போதும், அதை வந்து 4 பேர்கிட்ட சொல்லி புலம்பி தள்ளிடுவோம். அந்த மாதிரி புலம்பக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. என்ன நமக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்காம இருக்கவே இருக்காது. சோ அது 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 எதுக்காக போய் ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு சோ ஆசைப்படக்கூடாது. மேலும் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை, சில பேர்லாம் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே போவாங்க, சில பேர் டெத் அப்படின்னா அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி டிஃபரன்சியேஷன் இஸ்கான்ல இல்ல. சோ எது நடந்தாலும் சரி அது பகவானுடைய செயல் அப்படின்னு ரெண்டையும் வந்து நம்ம ஒரே போல எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் வந்து சமமானது. அத்தகு பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து லாபங்கள், நஷ்டம், இன்பம், துன்பம் இது எதுவுமே அவனுக்கு கிடையாது. சோ வந்து ஒரு எனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு இஷ்டப்படுறது கிடையாது, எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வேண்டும் அப்படின்னு இஷ்டப்படுறது கிடையாது, மங்களங்கள் வேண்டும் அப்படின்னு அவன் வந்து இஷ்டப்படுவது கிடையாது, அவனுக்கு எந்த ஆவலுமே கிடையாது. சோ பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே அவன் வாழ்கிறான். அப்படிப்பட்டவன் வந்து எனக்கு வந்து மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. எப்படி வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு 8 ஸ்லோகங்கள் தான் இயற்றினார். அதுல ஒரு ஸ்லோகம் நதனம் நஜனம் நசுந்தரி அப்படின்னு வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நதனம் எனக்கு செல்வங்கள் வேண்டாம், எனக்கு அனுபவிக்க செல்வங்கள் வேண்டாம். நதனம் நஜனம், நஜனம்னா என்னை ஃபாலோ பண்றவங்க, எனக்கு ஃபாலோவர்ஸ் யாரும் வேண்டாம், எனக்கு ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வேண்டாம். நசுந்தரீம், ஐ டோன்ட் வாண்ட் டு என்ஜாய் பியூட்டிஃபுல் உமன் அப்படிங்கிறாரு. எனக்கு அழகான யுவதிகளுடன் வந்து என்னுடைய பொழுதை கழிக்கவும் நான் ஆசைப்படவில்லை. அப்ப என்னதான் வேணும்னு கேட்கிறாருன்னு பார்த்தா, அவர் நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பகவானே உன்னுடைய பக்தி தொண்டிலே நான் ஈடுபட்டிருக்க வேண்டும். நதனம் நஜனம் நசுந்தரி அப்படின்னு ஸ்லோகம். உங்களுக்கு நான் வேணா அந்த இதை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு போட சொல்றேன், சிஸ்டாஷ்டகத்தை அப்படின்னு சொல்லுவார். சோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். அடுத்தது பிரபு 18-19 வாசிங்க மாதாஜி. समचत्रौ च मित्रे च तदा मानापमानयोः शीतोष्ण सुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दा स्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतकस्थिरमतिः भक्तिमान् मे प्रियो नरः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, சோ நண்பர்கள் வந்து ஒரு மாதிரி நடத்துறது, எதிரிகள் வந்தா ஒரு மாதிரி நடத்துறது, அதுதான் நம்மளுடைய பழக்கமே இல்லைங்களா. ஒரு நம்மளுக்கு பிடிக்காதவங்களே யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும். சோ அது நம்மளுடைய பிறந்தது, பிறவி குணம். சோ அதை நம்ம இப்ப வந்து நம்ம இதெல்லாம் படிச்சுட்டோம், இனிமேல் நம்ம வந்து கண்டிப்பா மாத்திக்குவோம். சோ எதிரிகளையும் கூட நம்ம வீட்டுக்கு வந்துட்டா, எப்படி தர்மர் வந்து நேத்து வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, துரியோதனன் வந்தப்போ எப்படி உபசரித்தார் அப்படிங்கிறது இல்லைங்களா. சோ இவங்களை வெற்றி கொள்வதற்காகவே அவங்க கிட்டயே வந்து ஒரு நல்ல நாள் பிடிச்சிட்டு போறாரு. சோ எப்படிப்பட்ட பரந்த மனப்பான்மையோட இருக்கிறார் பாருங்க தர்மர். சோ அந்த மாதிரி எதிரிகளையும் சமமாக பாவிக்க வேண்டும். மானம் அவமானம், சோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம் கல்யாணத்துக்கு, அவங்க நம்மளை எப்படியெல்லாம் வந்து வரவேற்கிறார்கள், நம்மளுக்கு மரியாதை கொடுக்கிறார்களா, நம்மளை போட்டோக்கு கூப்பிடுறாங்களா, சாப்பிட கூப்பிடுறாங்களா, அப்படியெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்போம் இல்லைங்களா. அப்படி செய்யல அப்படின்னா அவங்க மேல கோபம் வரும் இல்லைங்களா, அதை வந்து அவமானமா எடுத்துப்போம். சோ நம்ம வந்து இத கோயில்ல, இஸ்கான் கோயில்ல கூட
நம்ம வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா சொல்லட்டும், அப்புறம் நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். அந்த மாதிரியா இருக்கக்கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா சொல்லுவோம். அவங்க மனத்துல இருக்கிற பரமாத்மாவுக்கு சேர்த்துதான் நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்றோம். கிருஷ்ணரே நம்ம முன்னாடி வந்துட்டாருன்னா நம்ம ஓடி போய் ஹரே கிருஷ்ணா சொல்ல மாட்டோம். அந்த மாதிரிதான் நம்ம நினைச்சுக்கணும். சோ மான அவமானம் இருக்கக்கூடாது. இன்பம் துன்பம் சோ எல்லாவற்றையுமே பகவானுடைய கிஃப்டா எடுத்துக்கணும். வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி சோ ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு சோ பகவானை பற்றி யாரெல்லாம் அவதூறு பேசுகிறார்களோ, எந்த இடத்துல கிருஷ்ண பக்தி இல்லையோ, களங்கங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. சோ சில சமயங்கள்ல மௌனமா இருக்க வேண்டி வரும். அப்ப வந்து மௌனமா இருந்துடணும். எதனை கொண்டும் திருப்தியுற்று என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு திருப்திப்பட்டுட்டு சோ தங்கும் விதத்துக்கு கவலைப்படாமல் சோ நம்ம எங்க தங்க போறோம், முனிவர்கள் எல்லாம் எப்படி வந்து எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து படுத்துப்பார் இல்லையா. காஞ்சி மகா பெரியவர் எல்லாம் இது போகும்போது தேசாந்திரம் எல்லாம் போகும்போது கோயில் வாசல்ல இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா ஒரு மரத்தடியில இல்லைங்களா, எங்க வேணா வந்து தங்குவாங்க. தங்கு இடத்தை பத்தி அவங்க வந்து கவலையே பட மாட்டாங்க. சோ அந்த மாதிரி அறிவில் நிலை பெற்று சோ பகவானை பற்றி அறிவிலே வந்து முழுமையாக ஒரு உணர்வு தன்னுணர்வு பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிறவன் எவனோ அத்தகு மணியன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு விளக்கமாக சொல்கிறது. சோ நமக்கு வந்து இந்த மாதிரி நற்குணங்களை வந்து நம்ம கிட்ட இல்லைன்னா கூட நம்ம வந்து இப்போ விருத்தி செய்து கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படி மாதாஜி. ஏது தர்மியாமிருதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானாமத் பரமா பக்தாஸ்தே தீவ மே பிரியாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் வந்து இங்க வந்து சொல்றார். சோ பக்தி தொண்டு இது வந்து அழிவில்லாத பாதை, இதுக்கு அழிவே கிடையாது இல்லைங்களா. சோ இதை வந்து இந்த பாதையிலே போனால் நாம் யாரை அடைவோம், பகவானை அடையலாம். சோ பகவானை அடைவதுதான் நம்ம ஃபைனல் கோலா இருக்கணும், பரம இலக்காக வைத்துக்கொண்டு. அடைவோமா அடைய மாட்டோமா அப்படிங்கிற அந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் பகவானை கண்டிப்பாக அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த வந்து நம்ம வந்து ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு மிக மிக பிரியமானவர்களாக ஆவோம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கிறோம் வில்வமங்கள தாகூர். வில்வமங்கள தாகூர் அப்படிங்கிறவர் யார், அவருடைய முற்பிறப்பு என்ன அப்படிங்கறதெல்லாம் இங்க ஒரு ஸ்டோரி இப்போ நான் சொல்றேன். விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியார் வில்வமங்கள தாகூர். சோ இவர் வந்து முற்பிறவியிலே வந்து ஒரு கிருஷ்ண பக்தராக இருந்தார். அந்த கிருஷ்ண பக்தர் வந்து என்ன பண்ணினார், தங்கிட்ட இருக்கிற எல்லா செல்வங்களையும் வந்து பாகவத திருவிழாக்கள் நடத்துவதற்காக பிரசாத விநியோகம் செய்வதற்காகவே வந்து பயன்படுத்தி கொண்டே வந்தார். கடைசியில் அவர்கிட்ட எதுவுமே இல்லை இப்போ. சோ கிருஷ்ணருடைய சேவைக்காக பணம் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அப்போ அங்க வந்து அந்த நாட்டினுடைய இளவரசி வந்து இறந்துட்டாங்க. இறந்து அவரை வந்து புதைக்க போறாங்க. பார்த்தா அவருடைய உடலிலேயே அந்த இளவரசியின் உடலிலே வந்து நிறைய நகைகள் இருக்கிறது. சோ எல்லாரும் போற வரைக்கும் வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணிட்டு அந்த நகைகளை எல்லாம் போய் அந்த தோண்டின இதையெல்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் எடுத்துட்டு அந்த நகைகளை வந்து எடுத்துட்டு போகும்போது இளவரசியினோட குரல் வந்து ஒலிக்கிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய அறையிலே இந்த நகைகளை நீங்க எடுக்க வேண்டாம், என்னுடைய அறையிலே ஒரு பொக்கிஷம் வச்சிருக்கிறேன், அதை போய் மன்னர்கிட்ட கேட்டா கொடுப்பாரு, அதை வாங்கி நீங்க வந்து கிருஷ்ண பக்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ அப்ப வந்து அந்த பொக்கிஷத்தை வந்து மன்னர்கிட்ட போய் கேட்கிறாரு, அவரும் கொடுக்கிறாரு. அதை வாங்கிட்டு வந்து கிருஷ்ண பக்திக்காகவே எல்லாத்தையும் வந்து செலவழிக்கிறாரு. இப்ப மறுபடியும் அவர்கிட்ட காசு இல்லை. அப்ப மறுபடியும் என்ன நினைப்பு வரும், அந்த நகையெல்லாம் வீணா மண்ணுக்குள்ளதானே போகுது, அதை போய் எடுக்கலாம் அப்படின்னு கிருஷ்ண இளவரசிக்கு புதைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு போய் மறுபடியும் வந்து அந்த நகைகளை எடுக்கும் போது அந்த இளவரசி வந்து ஒரு சாபம் விட்டுறாங்க. சோ அடுத்த ஜென்மத்துல வந்து நீ வந்து ஒரு ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையை வாழ போகிறாய் அப்படின்னு வந்து சாபம் விட்டுறாங்க. சோ இதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரி. அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபு, என்னன்னு பாத்துறேன் நானு. ஸ்லைடு அவ்வளவுதான் மாதாஜி.
அவ்வளவுதானா? ஓகே. சோ இது என்ன, இது இங்கேயே இருக்கட்டும். இப்போ இந்த வில்வமங்கல தாகூருக்கு வந்து ஒரு கர்நாடக மாநிலத்திலே ஒரு வைசிய குடும்பத்திலே பிறந்த, வைசியர்களுக்கு வந்து வியாபாரம் செய்வதுதான் வந்து தொழில் இல்லைங்களா? இந்த வைசிய குடும்பத்திலே வந்து பிறந்தார். இவருடைய பெயர் வந்து லீலாசுதன் அப்படிங்கிறது. அதுக்கு இந்த பெயர் தான் வந்து வில்வமங்கல தாக்கூர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா தான் இந்த பேர் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து லீலாசுதன் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. சோ இவர் வந்து வியாபாரத்திலே ஈடுபட்டிருந்தார். நம்ம ஈடுபட்டிருந்தார். அப்போ இவருக்கு வந்து ஒரு பலவீனம் இருக்கிறது. என்ன பலவீனம் அப்படின்னா காமம். பெண்கள் அப்படின்னாவே இவர் வந்து விழுந்துருவார். சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர், ரொம்ப சபல புத்தி ஜாஸ்தி, அந்த மாதிரியான ஒரு மனிதர். சோ அந்த காலத்துல எல்லாம் வியாபாரம் செய்பவர்கள் வந்து 6 மாசம் 4 மாசம் வேற ஒரு ஊருக்கு போய் இங்க என்னென்ன பிரதானமாக பொருள்கள் இருக்கிறதோ மாட்டு வண்டியில குதிரை வண்டியில எல்லாம் ஏத்திக்கிட்டு போய் அடுத்த ஊர்களுக்கு அடுத்த நாடுகளுக்கெல்லாம் போய் அங்க இருக்கிற இத பண்டமாற்று முறையில இதை கொடுத்துட்டு அங்க என்ன வந்து சிறப்பான பொருள்கள் இருக்கிறதோ, இப்ப கேரளான்னு எடுத்துக்கோங்களேன், அங்க மிளகு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா? அந்த மாதிரி அங்க இருக்கிற பொருள்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து இங்கே வந்து அதை பணமாக மாற்றிக்கொள்வார்கள் வியாபாரம் செய்து. அப்படிதான் செய்வாங்க. சோ 6 மாசம் 4 மாசம் வெளியிலேயே தங்க வேண்டி வரும். சோ அப்படி வந்து இவர் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது சதுர் மாசம் வந்து விட்டது. சாதுரிய மாசம். சாதுரிய மாசம் அப்படின்னா சாதுரிய மாசம் அப்படின்னா மழைக்காலம். 4 மாதம் மழை கொட்டும்னு கொட்டும். சோ அப்ப வந்து இந்த வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்திற்காக வெளியில போக மாட்டாங்க. சோ வீட்டிலேயே இருப்பாங்க. சோ வீட்டிலேயே இருக்கும்போது அவர்கள் வந்து ஆன்மீகத்திலே ஈடுபடுவார்கள். ஆன்மீகத்துல எப்படி ஈடுபடுவார்கள்? ஒரு மாசம் அவங்களுடைய புலன்களை கட்டுக்குள் வைப்பார்கள். எப்படி வைப்பார்கள்? இந்த மாசம் நான் இது சாப்பிட மாட்டேன், ஒரு மாசத்துக்கு நான் உளுந்து சாப்பிட மாட்டேன், ஒரு மாசத்துக்கு நான் கீரை வகைகள் சாப்பிட மாட்டேன், ஒரு மாசத்துக்கு பால் பொருள்கள் சாப்பிட மாட்டேன், இப்படின்னு ஒரு மாதிரியாக ஒரு விரதம் இருந்து தங்களை வந்து புலன்களை கட்டுப்படுத்தி ஆன்மீகத்திற்கு நிறைய நேரம் செலவழிப்பார்கள். ஆனா வில்வமங்கல தாகூர் என்ன பண்ணினார்? அவருக்கு சபல புத்தி ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால அவருடைய நினைப்பு எல்லாமே வந்து அவர் 4 மாசம் வெளியூருக்கெல்லாம் போறாரு பாத்தீங்களா, அங்கே ஒரு விபச்சாரியுடன் அவருக்கு தொடர்பு ஏற்படுகிறது. அவங்க வந்து சிந்தாமணி அப்படின்னு பேரு. அவர்கள் வந்து ரொம்ப நடனம் ஆடுவதிலும் கொஞ்சி பேசுவதிலும் ரொம்ப வந்து அவங்க வந்து தலை சிறந்து அதுல வந்து சிறப்பா செய்வாங்க. அதுல விழுந்தவர் தான் அதுக்கப்புறம் வந்து எந்நேரமும் வந்து சிந்தாமணியின் நினைப்பாகவே இருக்கிறார். சோ இந்த சாதுர் மாசம் வந்தப்ப கூட அந்த நினைப்பாவே ஐயோ போக முடியலையே பார்க்க முடியலையே அப்படின்னு அதே நினைப்பா இருக்கிறார். எந்த நினைப்புமே கிடையாது. இப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அவருடைய வயதான தந்தையார் இறந்து விட்டார். வில்வமங்கல தாகூருடைய வயதான தந்தையார் இறந்து விட்டார். சோ வந்து அந்த கூடத்திலே அவருடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த வில்வமங்கலத்தாருடைய மனதெல்லாம் சிந்தாமணியை எண்ணிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். இந்த மாதிரி அவருடைய நினைப்பெல்லாம் அங்க இருக்கிறதுனால மழை வேறு அன்னைக்கு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. சாதுர் மாசம்னாமே மழை கொட்டும்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? மழை கொட்டி ஆறுகளில் எல்லாம் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. வெளியில காலை வைக்க முடியல. மரங்கள் எல்லாம் அந்த தண்ணீரில் அடித்து கொண்டு போகப்பட்டு இருக்கிறது. சின்ன சின்ன குடிசைகள் எல்லாம் அந்த தண்ணீரை அடித்து கொண்டு போகிறது. சோ இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாலும் அவருடைய மனது வந்து சிந்தாமணியையே நினைத்து கொண்டிருக்கிறது. பார்த்தார், உடனே கிளம்பிட்டார். இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். கிளம்பினா அவர் மரங்கள் எல்லாம் முறிந்து விழுகின்றன. காலை வச்சா தண்ணி அப்படி இழுத்துக்கிட்டு போகுது.
ஆத்துக்கிட்ட வந்துட்டாரு. அவருடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருச்சு. கொம்புகள்லயும் மரத்திலையும் கிளைகள்லயும் மாட்டி ரத்த களரியாக இருக்கிறார். எதேதோ புடிச்சு இழுக்குது. மரமெல்லாம் புடிச்சு அவருடைய உடம்பெல்லாம் ரத்த காயங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு பைத்தியக்காரனாய மாதிரி ஆயிட்டாரு. ஆனாலும் அந்த ஆத்துக்கிட்ட நிக்கிறாரு. இருட்டி போச்சு. ஐயோ, இந்த ஆட்டை கடந்து எப்படி போகுது அப்படின்னு இப்படி உஸ்தி முத்து தேடுறாரு. அப்ப பெரிய கட்டை ஒன்று மிதந்து கொண்டு வருகிறது. அந்த கட்டையை பற்றி கொண்டு எப்படியோ அவர் தட்டு தடுமாறி அக்கறைக்கு வந்து விடுகிறார். அக்கறைக்கு வந்ததுக்கு அப்புறமா சிந்தாமணியினோட வீட்டுக்கு போயாச்சு. அது பெரிய கதவுகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. இந்த மலையில எப்படி திறந்து வச்சிருப்பாங்க. இவர் எத்தனையோ தடவை சிந்தாமணி சிந்தாமணின்னு கத்துனாலும் அந்த மலையினுடைய ஓசையில யாருக்குமே கேட்கல. யாருக்குமே கேட்காததுனால இவர் என்ன பண்றார், சுத்தி முத்தியும் பார்க்கிறார். பெரிய மரம், அதுல இருந்து ஒரு கயிறு ஒண்ணு தொங்கிட்டு இருக்குது. நல்லா கனமா இருக்குது. சோ அந்த கயிற்றை பிடிச்சுக்கிட்டு ஏறி செவுத்த ஏறி குதிச்சு உள்ள போய் நிற்கிறார். உள்ள போய் கதவை தட்டி அவர் சிந்தாமணின்னு கூப்பிட்டு கதவை தட்டுறார். அந்த சிந்தாமணியும் கதவை திறந்த உடனே பார்த்த உடனேயே அவருக்கு அதிர்ச்சியாக விடுகிறது. இந்த மலையில எப்படி வந்தீங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியல, அதனால நான் வந்தேன், கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த சிந்தாமணி ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, போன ஜென்மத்துல இவர் பண்ணின கிருஷ்ண பக்தி, அவர் சரணடைந்த குரு இவரை எப்படியாவது இந்த இழிவடைந்த வாழ்க்கையில் இருந்து காப்பாற்றி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குரு என்ன பண்றார், சிந்தாமணியின் வாக்கிலே வருகிறார். அவருடைய வாக்கிலே சொற்களாக வருகிறார். சோ ஒரு குரு என்பவர் அவர் இறந்து போயிருக்கலாம், ஆனாலும் தன்னுடைய சீரனை காப்பதற்காக ஒவ்வொரு தடவையும் பிறவி எடுத்து வந்து கொண்டே இருப்பார். எப்படிப்பட்ட சாக்ரிஃபைஸ் பாருங்க, குருவினுடைய சாக்ரிஃபைஸ். சோ அப்படி அவர் சிந்தாமணி இப்படியாவது இவரை காப்பாற்றி விட வேண்டும் அப்படிங்கிற அந்த இதுல குரு சிந்தாமணியின் வாக்கிலே வருகிறார். அப்ப சிந்தாமணி என்ன சொல்றாங்க, நீங்க என் மேல வச்ச அந்த பற்றையும் பாசத்தையும் பகவான் மேல வச்சிருந்தா நீங்க மோட்சத்தையே அடைந்திருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வில்வமங்கல தாகூர் விதிர்விதித்து போகிறார். எப்படிப்பட்ட சொற்கள்! அவருடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனை ஏற்படுகிறது. அந்த திருப்பு முனையை சிந்தாமணியினுடைய வார்த்தைகள் தருகிறது. சோ அப்பதான் அவர் உணர்றாரு, நான் எப்படிப்பட்ட தவறு செய்து விட்டேன் அப்படின்னு. திரும்பவே இல்லை, அவர் முகத்தை கூட பார்க்கவே இல்லை. உடனே அவர் வெளியில வந்துட்டார். வெளியில நடக்கிறார், வீட்டுக்கு நடக்கிறார். வீட்டுக்கு நடக்கும் போது எப்படி நம்ம வந்தோம் அப்படின்னு பாக்குறார். இங்க கயிறு இருந்துச்சே, அதை காணலையே அப்படின்னு பாக்குறார். அப்பதான் பாக்குறார் அது கயிறு இல்ல, பாம்புன்னு தெரியுது. எப்படியோ வெளியில வந்துட்டார். வெளியில ஆத்துக்கிட்ட நிக்கிறார். இங்க ஒரு கட்டை மிதந்துட்டு இருந்துச்சு, அதை தானே வச்சுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னு பார்த்தா அது ஆற்றிலே மிதந்து கொண்டு வந்த ஒரு மனிதனின் சடலம். சோ இதையெல்லாம் தாண்டி எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு தன் தந்தையாருடைய கர்ம காரியங்களை எல்லாமே செய்கிறார். தீம காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கிறார். செய்து முடித்து விட்டு தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து விட்டு பிருந்தாவனத்தை நோக்கி நடையை கட்டுகிறார். சோ நம்ம இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற அந்த திருப்புமுனை ஏற்பட்டு விட்டதுனாலே நம்ம இனிமே பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு பிருந்தாவனத்தை நோக்கி நடக்கிறார். பிருந்தாவனத்தை நோக்கி நடக்கும் போது வர்ற வழியில ஒரு ஊர் வருது. ஊர் வரும்போது அங்க ஒரு குளத்துல ஒரு பிராமண பெண் குளித்து கொண்டிருக்கிறார். அதை இவர் பார்த்த உடனே இவர் மனது மறுபடியும் அந்த பழைய நினைவுகளுக்கு போகிறது. சோ ஒரு முனிவர் தன்னையே பார்த்து கொண்டிருக்கிறாரே அப்படின்னு அந்த பெண் மிகவும் பயந்து விட்டார். சோ தான் குளிச்சுட்டு, காலையில நேரத்துல குளிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. சோ அவசர அவசரமா குளிச்சுட்டு தான் கொண்டு வந்த குடத்திலே நீரை மொண்டு கொண்டு அவசரமா நடக்கிறார். அவங்க அவசரமா நடக்கிறாங்க, ஃபாஸ்டா நடக்கிறாங்க. இவரும் அவர் பின்னாடியே ஃபாஸ்டா நடக்கிறார். பயந்து விட்டாள் அந்த பெண்மணி. வீட்டுக்குள்ள ஓடி போய் தன் கணவரிடம் சொல்கிறார், யாரோ ஒரு முனிவர் என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ட்டு. சோ கணவர் வெளியிலே
உங்களை பார்ப்பதற்கு நீங்கள் ஒரு முனிவராக இருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் என்னுடைய மனைவியை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது இந்த வில்வமங்கல தாகூர் என்ன சொல்கிறார், எனக்கு ஒரு தானம் தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். என்ன தானம் தர வேண்டும்? உங்களுடைய மனைவியினுடைய கொண்டையிலே இருக்கிற அந்த கொண்டை ஊசி வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். கொண்டை ஊசியா உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரின்னு அவரும் கொடுக்கிறாரு, வாங்கிக்கிறார். வாங்கி தன்னுடைய கண்களை அந்த குண்டூசியினாலே துளைத்து கொண்டு இரு கண்களையும் குருடாக்கி கொள்கிறார். இந்த கண்கள் பார்த்ததினாலே தானே என்னுடைய மனசு ஆசைப்பட்டது, இந்த ஆசையினால் தானே நான் பகவானை அடைவதை தடுத்து நிறுத்துகிறது. இந்த ஆசைகள் எல்லாமே நான் காமத்திற்கு ஆட்பட்டு விடுகிறேன் அப்படின்னு. இந்த கண்களே இல்லைன்னா நான் யாரையுமே பார்க்க முடியாது இல்லையா, அப்ப நான் ஒழுங்கா பக்தி செய்வேன் இல்லையா அப்படின்னு தன் கண்களை குருடாக்கி கொண்டு எப்படியோ போய் பிருந்தாவனத்தை அடைந்து அங்க அவர் பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். அங்க பகவானே ஒரு குழந்தை ரூபத்திலே அவருக்கு அந்த வில்வமங்கல தாக்கூருக்கு அவர் நிறைய பணிவிடைகள் எல்லாம் செய்து கொடுக்கிறார். அவருடைய துணியை துவைப்பது, அவருக்கு வேண்டியதை சமைத்து கொடுப்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்து கொடுக்கிறார். ஆனா அவருக்கு தெரியாது தனக்கு பணிவிடை செய்வது பகவான் கிருஷ்ணர் தான் என்று. சோ தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து சோ பகவானே கதி அப்படின்னு வந்ததுனால தன்னுடைய பக்தனுக்கு உதவுவதற்காக அவர் இந்த மாதிரி பணிவிடைகள் எல்லாம் செய்கின்றார். அப்ப அவர் ஒரு நூல் கூட எழுதினார். அந்த புக்கோட பேர் எனக்கு கருணாமிர்தம், ஸ்ரீ கிருஷ்ண, எனக்கு சரியா தெரியல, தப்பா சொல்லிடக்கூடாது. அதனால அவர் அங்க ஒரு நூலை கூட இயற்றினார். சோ இதுதான் வில்வமங்கல தாகூர். அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த வில்வமங்கல தாகூர் அப்படிங்கிற அந்த பேர் வந்துச்சு. சோ இந்த மாதிரி தன்னுடைய புலன்களை கட்டுக்குள் வைத்த ஒரு ஆச்சாரியர் இவர். சோ பகவானே சொல்லியிருக்கிறார், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்தா இந்த ரிஷியனுடைய வாழ்க்கையை பார்த்தா நம்மளை விட ரொம்ப கீழான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்டவராகிவர் அப்படின்னு அவங்கள பத்தி நம்ப மாட்டோம். அதே மாதிரி கங்கை தோன்று விடத்தை பார்த்தா ரொம்ப சின்னதா இருக்கும் இல்லைங்களா, கோமுகி. சோ சின்ன இடமா இருக்கும். ஆனா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பிரவாகம் எடுத்து கங்கை ஓடிக்கொண்டிருக்கும். சோ இதுல இருந்தா தோன்றியது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவோம். அந்த மாதிரிதான் ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுதான் வில்வமங்கல தாகூராருடைய கதை. சோ இதுல இருந்து நம்முடைய புலன்களை எப்படி கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், அதை பக்தி செய்வதன் மூலமாக செயற்கையாக இல்லாமல் நம்ம இயற்கையாகவே கட்டுக்குள் வைத்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு அடுத்த ஸ்லைடுக்கு போங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்னன்னு பார்த்திடலாம். பக்தி சோ உருவமற்ற நிலை, சோ இம்பர்சனலிசம் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். அருவ பிரம்மத்தை, அந்த பக்தியின் முன்னேற்ற நிலைகள், எப்படியெல்லாம் பக்தியை முன்னேற்ற பாதையில் நம்ம போகலாம் அப்படின்னு பகவான் நிறைய வழிகள், இது செய்ய முடியலன்னா இதை செய், அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மம், சகாம கர்மம், இப்படி நிறைய வழிகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். கிருஷ்ணருக்கு நம்ம பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் என்னென்ன தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இதோட 12th சாப்டர் முடியுது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணி